Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Jaya Radha Madhava Jaya Kunja Bihari Jaya Radha Madhava Jaya Kunja Bihari Jaya Gopi Jana Vallabha Girivaradari Jaya Gopi Jana Vallabha Girivaradari Yashodanandana Prajajana Ranjana Yashodanandana Prajajana Ranjana Yamunadira Vanachari Jaya Radha Madhava Jaya Kunja Bihari Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணத்தி பண்ணிடலாம். ஓம் நமோ நான் படிக்கட்டுமா மாதாஜி இன்னைக்கு? பண்றீங்களா? எஸ் மாதாஜி. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுர்முன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீகுரவே நமः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरहे श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सककनरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सककनललिता श्रीविशाखान्वितांस हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपहं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செஷனுக்கு வந்திருக்கவங்க அத்தனை பேருக்கும் என்னோட பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. செகண்ட் சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம, சாங்கியா ஃபிலாசபி அல்லது கீதையின் சாராம்சம். இந்த சாப்டர் ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீதையின் சாராம்சம் தான். அதை அர்ஜுனன் அவங்களோட மனப்பதட்டத்தை அவங்க வெளிப்படுத்தின அந்த காரணங்களை வெளிப்படுத்தினதுக்கு எல்லாத்துக்குமே பகவான் பதில் கொடுக்கறதா தான் அந்த செகண்ட் சாப்டர் அமையுது. அதில் நேற்று 2.13 வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு 14லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்லோகம் 2.14. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதா ஆகமாபாயினோ நித்யாஸ்தாம் சுதிதி சக்ஷ்வ பாரத. குந்தியின் மகனே, கௌந்தேயன் அப்படின்னா குந்தியின் மகன் அர்த்தம். குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். ஓகேவா? நமக்கு சீசன் எப்படி மாறி மாறி வருதோ அதே மாதிரி தான் என்னோட வாழ்க்கையில என்ன இருக்கும், இன்பமும் துன்பமும் மாறி மாறி இருக்கும். அதோட தோற்றம் எப்பவுமே ஒரே மாதிரி இருந்துகிட்டே இருக்காது. தோன்றுனுச்சு அப்படின்னா அது மறைவும் செய்யும். இன்பம் இருந்தது அப்படின்னா இன்பமே கண்டினியூஸா பெர்சிஸ்டண்டா இருக்காது, துன்பம் வரலாம்.
இப்படி துன்பம் இருந்தது அப்படின்னா அது அப்பதுவே கண்டினியூ ஆயிட்டே இருக்காது நம்மளோட வாழ்க்கையில, மறுபடியும் இன்பம் வரும். இதுதான் வந்து உலக நியதி, இயற்கையின் நியதி இதுதான் அப்படின்னு புரிய வைக்கிறாங்க. புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே வரதகுல தோன்றலே இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். இதை பொறுத்துக்கோங்க. ஏன்னா புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். இதுல இருந்து இன்டைரக்டா இவருக்கு அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றது என்ன அப்படின்னா, புலன்களை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கோ. ஏன்னா புலன்களின் உணர்வாலேயே இந்த மாதிரி இன்பம் துன்பம் இதெல்லாம் ஒரு விஷயம் நமக்கு. இப்ப ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், நமக்கு அந்த ஸ்வீட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த இனிப்பு சுவை நம்மளோட நாக்கு அறியுது, நாக்குல இருக்கல அந்த சுவை புலன்கள் தெரிஞ்சுக்குது. ஸோ அதை நம்ம ரசிக்கிறோம். இதுவே ஒரு காரமான ஒரு உணவை சாப்பிட்றோம் அல்லது கசப்பான ஒரு உணவை சாப்பிட்றோம், அது அது மேல நமக்கு இஷ்டம் இல்லாம போயிடுது. ஏன் அப்படின்னா அதோட காரத்தன்மையோ அல்லது கசப்பு தன்மையோ நமக்கு வந்து பிடிக்கல. ஸோ அதை எது கொடுக்குது அப்படின்னா அந்த நாக்குல இருக்கிற சுவை அந்த அரும்புகள், சுவை மொட்டுக்கள்னு சொல்லுவோம். ஓகேவா? அது அது அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் எங்க வரைக்கும் இருக்கும் அப்படின்னா நாக்குல இந்த நுனியில மட்டும்தான் இருக்கும். தொண்டைக்குள்ளர போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா உணவும் ஒன்றுதான். இது நல்லதுன்னு நினைச்சிட்டு, சாரி, டேஸ்டி நினைச்சிட்டு நம்ம சாப்பிட்ற அந்த சுகரி ஃபுட், அந்த ஸ்வீட், அது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதலை கொடுக்கும். ஆனா நமக்கு பிடிக்கலையே அப்படின்னு நம்ம வேண்டான்னு ஒதுக்குற அந்த கசப்பான உணவுப் பொருட்கள் வந்து நம்மளோட உடலுக்கு நல்லது செய்யும். அப்ப அந்த நாக்கு, அது புலன் தானே, அந்த புலன் சொல்ற பேச்சை கேட்டுட்டு நம்ம ஒண்ணு எடுத்துட்டு இன்னொன்னு எடுக்காம இருந்தோம்னா அந்த உடலை கெடுத்துக்கிறோம்ல. அதே மாதிரிதான் இந்த புலன்களின் உணர்வால தான் உனக்கு பற்றுதல். யார் மேல போய் பற்றுதல் வைக்கிற? உன்னுடைய உனக்குன்னு சேர வேண்டிய பங்கை கொடுக்க மறுத்த அந்த துரியோதனன் மேல பாசம் வச்சு அவங்கள கொலை பண்றதுனால எனக்கு பாவச் செயலாயிடுமே, எனக்கு வந்து இன்பம் வராதே, துன்பம் தானே வரும், அப்படிலாம் நீ புலம்புற. ஸோ அதனால பாதிக்கப்படாத, புலன்களால பாதிக்கப்படாம பொறுத்து கொள்ள கற்றுக்கொள் அப்படின்னு அர்ஜுனனுக்கு பகவான் அட்வைஸ் கொடுக்குறாங்க. குலப்பெருமை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கின்றது, சிறந்த பாரம்பரியம் பெரும் பொறுப்பை அளிக்கிறது. இது வந்து ஆம், இது ஆக்சுவலா இது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க மூத்தோர்கள் எல்லாருமே நமக்கு என்ன செய்வாங்க, நமக்கு என்ன பண்ணணும், நம்மளோட வாழ்க்கையில சிறப்பா அந்த வாழ்க்கையை நம்ம கொண்டு போறதுக்கு நமக்கு என்ன தேவையோ அது எல்லா விதமான அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கலாம், அதெல்லாம் நமக்கு சொல்லி தருவாங்க. அதாவது கடமையை நமக்கு சொல்லி தருவாங்க. அந்த கடமையை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டே வருவோம். அந்த கடமையை நம்ம ரொம்ப பொறுப்பாக செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை சீராக அமையும். அப்போ நம்மள என்ன சொல்லுவாங்க, நல்ல வளர்ப்பு, நல்ல அந்த பாரம்பரியத்தை கெடுக்காம அவங்க அந்த வாழ்க்கையை கொண்டுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அதே தான் ஒரு சீர பரம்பரை. இப்போ இவங்க சொன்னதை வந்து பிரபுபாதா அவங்களோட குரு சொன்னதை ஏற்று பிரபுபாதா அவங்க என்ன பண்ணாங்க, இங்கே இல்லை, கண்டம் விட்டு கண்டம், ஓகேவா, கப்பல் ஏறி போயிட்டு அங்க நம்மளோட கல்ச்சரே இல்லாத ஒரு இடத்துல, வெஸ்டர்ன் கல்ச்சர் அதிகமா பரவலா இருக்கக்கூடிய இடத்துல போய் இந்த சனாதன தர்மத்தை பரப்புனாங்க. அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன, அவங்களோட குரு சொன்னாங்க, அந்த வாக்கை காப்பாற்றணும் பொருட்டு அவங்க செஞ்சாங்க. அந்த பொறுப்பு உணர்வு, அந்த கடமை உணர்வு அவங்கள்ட்ட பிரதிபலிச்சது. அதுதான் சிறந்த பாரம்பரியங்கிறது. அதை எடுத்துட்டு இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவங்க ஃபவுண்ட் பண்ண அந்த இஸ்கான், அதுல இருக்கிற டிவோட்டிஸ் நம்ம எல்லாருமே இந்த பகவத் தொண்டை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பாரம்பரியத்தை கொண்டு போயிட்டு இருக்கோம், வழி நடத்துறோம். தவிர்க்க முடியாதவற்றை சகித்துக் கொள்ளுதல் வாழ்வின் முக்கியமான விஷயங்களில் நம் கவனத்தை செலுத்துவதற்கு உதவி செய்யும். ஒரு சில விஷயங்கள் நம்மளால தவிர்க்க முடியாது. ஆனால் நம்ம ஆஃபீஸ்லேயே சில விஷயங்கள்லாம் டாலரேட் பண்ணிட்டு போகிறதுன்னு ஒன்று உண்டு. ஏன்னா அதை நம்மளால அதை விட்டுட்டு நம்மளால வர முடியாது. பட் ஆனா அந்த இடத்துல வந்து அதை எதிர்த்தும் நம்மளால பேச முடியாது. அப்ப என்ன செய்வோம், நம்மளுக்குன்னு விதிச்சிருக்க கடமை, நம்ம அந்த ஆஃபீஸ்ல அந்த நேரத்துல அந்த சீட்ல உட்காந்து தான் ஆகணும் அப்படிங்கும்போது பொறுத்துட்டு போயிடுவோம் பாத்தீங்களா. அதை தான் செய்ய சொல்றாங்க. அப்படி பொறுத்துட்டு போனோம் அப்படின்னா நமக்காக விதிக்கப்பட்ட செயலை நம்ம செஞ்சுருவோம். அப்புறம் என்ன பண்ண மாட்டோம், அதுக்காக கவலையும் பட மாட்டோம். அங்க என்ன நடக்குது அப்படிங்கறத பத்தி நம்ம கவலையும் பட மாட்டோம். ஏன்னா அது நம்மளுக்கு சம்பந்தப்படாத விஷயமா போயிடும். அந்த பற்றுதல் அந்த இடத்துல விட்டுருவோம். என்ன நடக்குது அப்படின்னு போய் நம்ம அதை கீனா வாட்ச் பண்ண மாட்டோம். அங்க என்ன ரிசல்ட், என்ன அவுட்புட் வந்தாலும் அதை பத்தி பிரச்சனை கிடையாது. நான் எனக்குன்னு விதிக்கப்பட்ட என்னுடைய டைம், என்னோட ஹவர்ஸ் இது, நான் என்னோட டெஸ்க்ல உட்காந்துட்டு இதை முடிச்சேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மளோட விதிக்கப்பட்ட கடமையை செஞ்சுட்டு மற்றது எது மேலேயும் கவனத்தை செலுத்தாமையோ அல்லது பற்றுதல் இல்லாமையோ நம்ம இருந்துடலாம். இது நமக்கு என்னதை கொடுக்காது அப்படின்னா மன கஷ்டத்தை கொடுக்காது. அர்ஜுனனை இப்ப படுற மாதிரி மன கஷ்டத்தையோ அந்த பதட்டத்தையோ. அதனால உடலும் என்ன ஆயிடுது, நலிவடைஞ்சு போயிடுது. எனக்கு உடல்லாம் வேர்க்குது சொல்றாங்கல்ல, கை கால்லாம் நடுங்குது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி எந்த விதமான பாதிப்பும் இல்லாம நம்மளால இருக்க முடியும்.
2.15 எம் ஹின व्यदन्त्येते पुरुषं पुरुषर्षभ समदुःख सुखं धीरं सो மிருதத்வாய கல்பத்தே. சம துக்க சுகம் ரெண்டுத்தையுமே வந்து ஒரே மாதிரி, துக்கம் சுகம் ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கிறவங்க தீரன். மனிதரில் சிறந்தோனே அர்ஜுனனை சொல்றாங்க. புருஷர்ஷபன மனிதரில் சிறந்தோனே அர்ஜுனனே, இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளிலும் தன்னிலை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கிறான். விடுதலைக்கு தகுதி பெற்றவன் யாரு அப்படின்னா, அவங்க வந்து இன்ப துன்பங்கள் ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கிறாங்க. எந்த நிலை இருந்தாலும் அதுல தன்னிலை மாறாம இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது வந்தது, எப்படி கோடை வந்ததுன்னா பனிக்காலம்னு ஒன்று வரும், மழை வந்தது அப்படின்னா இலையுதிர் காலம்னு ஒன்று வரும், அடுத்தடுத்த காலம்ங்கிறது மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அதர் மாதிரி வாழ்க்கையில இன்பம்னு வந்ததுன்னா துன்பம்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு அவங்க என்ன செய்றாங்க, அந்த அதை உணர்ந்துடுறாங்க. அதை உணர்றவங்களை யாருன்னு சொல்றோம், தன்னிலையை அடைந்தவர்கள்னு சொல்றோம். ஸோ அதனால அவங்க அவங்களால என்ன பண்ண முடியும், இது மேல பட்டதுல வளர்த்துக்க மாட்டாங்க. ஓகே, இது நடந்ததுன்னா அடுத்தது அதுவும் தான் வரப்போகுது. ஆக இது எல்லாமே பகவானால நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம். இது நம்மளுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஸோ இதனால இதை கவலைப்பட்டுட்டு நம்மளை சுருக்கிக்கிறத விட நம்ம என்ன செய்யலாம், இது இப்படிதான் அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு ஈஸியா போறதுங்கிறது என்ன, நமக்கு கஷ்டத்தை கொடுக்காது. அதுதான் வந்து விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக ஆகிறான்னு சொல்றாங்க. நமக்கு எந்த விதமான உடல் அல்லது மன கஷ்டத்தை அது கொடுக்காது. பற்றுதல் வச்சோம்னா தான் மன கஷ்டம் வரும், உடல் கஷ்டம் வரும். பற்றுதல் இல்லாம இருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம கவலைப்படுறதுனால இந்த விஷயம் நம்ம வீட்டுல பெரியவங்களே நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இவ்வளோ கவலைப்படுறியே, நீ கவலைப்படுறதுனால இந்த விஷயம் தீந்துற போகுதா, நீ அழுதினா தீரப்போகுதா சொல்லு, நானும் சேர்ந்து உன்னோட உட்காந்து கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுதான் மேட்டர். ஸோ அப்ப என்ன ஆகும், நம்ம அதுலேருந்து கொஞ்சம் விலகி இருந்து நம்ம பார்க்க கத்துப்போம். இதுமே ரொம்ப கிட்டக ஒரு பிரச்சனையை கிட்டக வச்சு பார்க்காத. ஒரு ஒரு கல்லு, அதை கிட்டக வச்சு பார்த்தோம்னா அது பெரிய கல்லா பூதாகாரமா தெரியும். இதுவே கொஞ்சம் தள்ளி நின்று பாருங்களேன், அது அவ்வளவு பெரிய விஷயமாவே தெரியாது. நம்மளால அதை டேக்கிள் பண்ண முடியுமே அப்படின்னு நம்ம மேல ஒரு நம்பிக்கை நமக்கே வரும். ஸோ எதையுமே அந்த பிரச்சனைக்குள்ள போகாம பிரச்சனைக்கு வெளியில இருந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அப்ப பிரச்சனைக்கு வெளியில இருந்து பார்க்கணும்னு என்ன அர்த்தம், அது மேல பற்றுதல் இல்லாம பார்க்கணும். அதுதான் விடுதலைக்கு தகுதி பெற்றவன் செய்யக்கூடியது. श्लोकम 2.16 नासदो विद्यते भावो नाभावो विद्यते सतः उभयोरपि त्वनयोस्तत्वदर्शिभिः. உண்மையை கண்டறிந்தவர்கள் நிலையற்றது அப்படிங்கன்னா எதுனா உடல்னு அர்த்தம், நிலையற்றதற்கு நீடிப்பும், நித்தியமானது எது அப்படின்னா ஆத்மா, அதற்கும் மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். உண்மையை கண்டவர்கள், அதாவது தன்னிலை உணர்ந்தவர்கள், அவங்க என்ன பண்றாங்களாம், எது நிலையற்றது எது நித்தியமானதுங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. நிலையற்றது எது அப்படின்னா உடல் தான் நிலையற்றது, நித்தியமானது எது அப்படின்னா ஆத்மா தான் நித்தியமானது. அது ஒண்ணு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்க, உடல் வந்து கொஞ்ச நாள் தான் செட்டைன், அதோட லைஃப் ஸ்பேன், அந்த உடலுக்கு எவ்வளோ அப்படின்னா எவ்வளோ விதிக்கப்பட்ட 70 வயதோ 80 வயதோ 90 ஆண்டுகளோ 100 ஆண்டுகளோ இந்த உடல். அப்புறம் இது என்ன ஆகும், நிச்சயமா ஒரு நாள் இந்த உடலுக்கு அழிவுங்கிறது வந்தே தீரும். அது அதோட லைஃப் ஸ்பேன் வந்து நீடிச்சு இன்ஃபினிட்டா போயிட்டே இருக்குமா, போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீட்டிப்புங்கிறது எதுக்கு கிடையாது, டெம்பரவரியா இருக்கிறதுக்கு நீட்டிப்புங்கிறது கிடையாது. ஒரு பிஸ்கெட் வாங்குறோம், எக்ஸ்பைரி டேட் பார்த்துட்டு தானே வாங்குறோம், ஓகேவா? ஏன்னா அது வரைக்கும் தான் நம்மளால யூஸ் பண்ண முடியும், அதுக்கு மேல அது கெட்டு போயிடும். அப்ப நிலையற்றது அது அது நீடிச்சு வரவே வராது. நித்தியமானது அது என்னைக்குமே அழிவே இல்லாதது, எட்டர்னல், அது என்னைக்குமே என்ன அழிவே இல்லாதது, மாற்றமே இல்லாதது. ஸோ உடலுங்கிறது அழியக்கூடியது, ஆத்மாங்கிறது அதுக்கு மாற்றம் அழிவுங்கிறது இல்லை அப்படிங்கிறத உண்மையை கண்டவர்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இவை இரண்டும் இயற்கையின் இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். இது ரெண்டுத்தையும் நம்ம இப்ப பார்க்கும் போதே நமக்கு தெரிய வருது. ஆமா, உடல்ங்கிறது ஒரு குழந்தை பிறப்பெடுக்கும் போது அந்த குழந்தையோட உடல் அது கொஞ்சம் கொஞ்சமா வளரும் போது சொல்லியிருக்கோம், நம்ம வளர்சிதை மாற்றம் 6 விதமா மாறுதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ அது இதுல கொடுத்துருப்பாங்க, ஒரு ஸ்லோகத்துல கூட பார்த்தோம்ல, கௌமாரம் எவ்வனம் ஜரான்னு. அதாவது குழந்தையா இருக்கிறோம், அப்புறம் அது பால்ய பருவம், 10 வயசு பால்ய பருவம் வருவோம், அப்புறம் கௌமாரம் அதாவது அந்த யூத், அந்த அந்த உடல் எடுப்போம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆக ஆக உடல் தளர்வோம், அப்புறம் மூப்பு வியாதி எல்லாம் வரும், அதான் ஜரா. அப்புறம் அந்த உடலுக்கு அந்த மடியக்கூடிய நேரம்ங்கிறது வந்துடும், ஓகேவா? ஸோ
இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சிருது ஒரு உடல் இத்தனை மாற்றத்தையும் கடந்து போய் அது மறுபடியும் போய் அங்கே ரெஜுனேட் ஆகுதா? இல்லை, அங்கே போய் அழிய தான் செய்யுது. ஓகேவா? ஆனால் இதுவே உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா பாருங்க, அது மாற்றமே இல்லாமல் ஒரே சைஸ்லேயே அது எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குது. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் இந்த உடலுக்குள்ள இருக்க ஆத்மா இருந்துட்டே இருக்குது. இந்த உடல் அழிஞ்சாலும் கூட அந்த ஆத்மா அந்த உடலை விட்டு சூட்சும உடல் எடுத்துக்கிட்டு அது வேற உடல் தேடி சென்றுவிடும். இதை உண்மையை கண்டவர்கள், இந்த இந்த விஷயத்தை தெரிஞ்சவங்க தான் யாரு அப்படின்னா உண்மையை கண்டவர்கள். அவங்கள மாதிரி இருன்னு பகவான் அர்ஜுனனுக்கு கொடுக்குறாங்க. முக்திக்கான தகுதி என்ன? முக்கியமான முதல் தகுதி என்ன அப்படின்னா உடல் வேறு ஆத்மா வேறுன்னு நினைக்கிறது. அதுலேயும் உடல் தற்காலிகமானது, ஆத்மா நித்தியமானது. இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். முக்திக்கான தகுதியே இதுதான். இது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எல்லா விஷயங்களும் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். முதல் ஞானம் இதுதான். ஃபர்ஸ்ட் குஹ்யம் ரகசியம் இதுதான் கொடுக்குறாங்க. உடல் வேறு ஆத்மா வேறு. அதுலேயும் உடல் டெம்பரவரி, ஆத்மாங்கிறது எட்டர்னல். இந்த விஷயம் நான் இந்த உடல் இல்லை என்றாலும் கூட பெரும்பாலும் நான் இந்த அழியக்கூடிய உடலுக்காகவே வாழ்கிறேன். நமக்கு இவ்வளோ நாள் இது தெரியாதா? ஸோ நான் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம்? இந்த உடலை பேணி பாதுகாக்கிறதுல தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். அதுக்காக தான் உழைக்கிறோம். இது மிக புத்திசாலித்தனமாக தெரியவில்லையே. இந்த உடலுக்காக உழைக்கிறது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம எதுவுமே கெட்டு போயிடும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப நாள் நீங்க கையில வச்சுப்பீங்களா? தூக்கி போட்டுருவோம்ல நம்ப. ஓகேவா? அப்படிதான் நம்மளோட உடலும். இந்த உடல் நிச்சயமா ஒரு நாள் அழியக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, அந்த உடல் மேல இருக்கிற பற்றுதல் நம்மள விட்டு போயிடும். அப்ப பற்றுதலை எங்க மத்தாஜி வளர்த்துக்கணும் அப்படின்னா, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா மேல தான் நம்ம பற்றுதலை வளர்த்துக்கணும். இந்த ஆத்மாவை நம்ம கவனிச்சோமா, அந்த உடலுக்கு சட்டை போட்டோமே, இந்த உடலுக்கு உணவு கொடுத்தோமே, இந்த ஆத்மாவுக்கு என்ன கொடுத்தோம்? அப்படிங்கிற அந்த யோசனை நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸ்லோகம் 2.18 அந்தவந்த இமே தேகா நித்யஸ்யோக்தா ஷரீரிணஹ அநாஷினோ அப்ரமேயஸ்ய தஸ்மாத் யுத்யஸ்வ பாரத. பரத குல தோன்றலே, இது அர்ஜுனன். அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர்வாழியின் இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி. ஓகேவா? நித்தியமான உயிர்வாழி. உயிர்வாழின்னா என்ன அப்படின்னா இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை பத்தி பேசுறாங்க. ஓகேவா? அந்த ஜீவாத்மாவுக்கு என்னெல்லாம் இல்லையாம்? அழிவு கிடையாது. அப்புறம் அதை மெஷர் பண்ண முடியுமா? மெஷர் பண்ண முடியாது. அப்புறம் அது எட்டர்னலா? ஆம், நிச்சயமா அது எட்டர்னல், நித்தியமா எல்லா நாளும் இருக்கக்கூடியது. ஆனா இந்த உயிர்வாழி எங்க இருக்குது? இந்த ஜீவாத்மா இந்த உடலுக்குள்ள இருக்குது. இந்த ஜட உடல் அழிய போவது உறுதி. ஓகேவா? எனவே பரத குல தோன்றலே போரிடுவாயாக. ஸோ போரிடுறதுக்கு அவங்க சொன்ன காரணத்துக்காக பகவான் கொடுக்கிற பதில் இதுதான். நீ நீ அழிக்கலைனாலும் அந்த பீஷ்மர் அந்த உடல் அழியும். நீ அழிக்கலைனாலும் துரோணாச்சாரியார் அந்த உடல் அழியும். சரியா? இதை புரிய வைக்கிறதுக்காக பகவான் சொல்றாங்க. அதனால இதுக்காகலாம் யோசிக்க வேண்டாம், நீ எழுந்து போரிடுவாய். 2.19 ஏனம் வேத்தி ஹந்தாரம் யச்சைனம் மன்யதே ஹதம் உபௌதோ ந விஜானீதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. இப்ப அர்ஜுனன் துரியோதனனை கொன்னுட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, துரியோதனன் அப்படிங்கிற அந்த உடல் தான் அழிக்கப்பட்டது. ஓகேவா? அஸ்வத்தாமா கொலை செய்யப்பட்டான் அப்படின்னா அஸ்வத்தாமா ஏற்றுக்கொண்டிருந்த அந்த உடல் தான் கொலை செய்யப்பட்டது. அந்த துரியோதனன் அப்படிங்கிற ஆத்மா அர்ஜுனன் கொலை செய்யவும் இல்லை, கொலை பண்ணவும் முடியாது. அது வேறு உடல் தேடி அது போகும். அது செய்த நல்லது கெட்டது அந்த கர்மாக்கு ஏற்ற ஒரு உடலை தேடி அந்த ஜீவாத்மாவானது சென்றுவிடும். ஸோ ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன். ஏற்கனவே நம்ம போன 2.9 10 அதுலேயே பகவான் திட்டுனாங்களா அர்ஜுனனை? அறிவில்லாம அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா திட்டினாங்களா? இப்பயும் சொல்றாங்க பாருங்க, அறிவில்லாதவன் ஆவான். ஏன் அப்படின்னா ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. ஓகேவா? இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா இன்னொருத்தவங்களை கொலை செய்யாது. இந்த உடலுக்குள்ள இருக்க ஆத்மா இன்னொரு ஆத்மாவை கொலை செய்ய முடியாது. இந்த உடல் தான் இன்னொரு உடலை வெட்டுது, அந்த உடல் தான் இந்த உடலை வெட்டுது, கொலை பண்ணுது. ஓகேவா? அதாவது உடல் வேறு ஆத்மா வேறுங்கிறது புரிய வைக்கிறதுக்காக பகவான் சொல்றாங்க. இதுதான் சாங்கிய தத்துவம்ங்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஆத்மாவின் குணங்கள். ஆத்மாவின் குணங்கள் பார்ப்போம். உடல் முழுவதும் பரவியுள்ளது. ஆத்மா இங்க இந்த இந்த உடலுக்குள்ள எங்க இருக்கு அப்படின்னா, உடல் முழுக்கும் ஒரு ஒளியா அது பரவி இருக்குது.
அப்புறம் 2வது கேரக்டரிஸ்டிக்ஸ் அழிவற்றது. அப்புறம் அளக்க முடியாதது. வி காண்ட் மெஷர் இட். அப்புறம் அது நித்தியமானது. அழிவற்றதும் நித்தியமானதும் ஒரே மீனிங் தான் கொடுக்கும். கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. அப்புறம் அது அழிவற்றதே இல்லை அப்படின்னா அது எப்படியாவது அது கொலை பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. ஓகேவா? இது ஆத்மாவின் குணம். இப்போ இந்த இடத்துல இதை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த கீழே படுத்திருக்கிறாரே அவரோட உடல் தான் அழிக்கப்பட்டு விட்டது. ஓகேவா? அவரோட ஆத்மா எங்க போகும்? ஸ்தூல உடல் எடுத்துக்கிட்டு அது அவர் அவர் செஞ்ச புண்ணிய பாவ கர்மாவுக்கு ஏத்த மாதிரியான அந்த லோகத்துக்கு அது போகும். ஓகேவா? ஸோ உடல் தான் அழியுமோ தவிர உடல்லேருந்து பிரிஞ்சு வர அந்த ஆத்மாங்கிறது சூட்ச்ம உடல் எடுத்துக்கிட்டா ஸ்தூல உடல்னு சொல்லிட்டேன் சாரி. ஸ்தூல உடல்ங்கிறது நம்மளுடைய நமக்கு புறக்கண்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இந்த பஞ்ச பூதங்களால் ஆன அந்த உடல் தான் வந்து ஸ்தூலம். இதுக்குள்ளார இருக்கிறது வந்து கண்ணுக்கு தெரியாதது. அதுக்கு பேரு சூட்சமம்னு பேரு. அந்த சூட்சும உடல் எடுத்துக்கிட்டு அந்த ஆத்மா போயிடும். எங்க போகும் அப்படின்னா, அந்த ஆத்மா அந்த ஜீவனோட உடல்ல இருக்கும்போது, அந்த ஜீவனானவன் என்னென்ன காரியங்கள்லாம் பண்ணாங்களோ, அது புண்ணியமா இருந்ததுன்னா, புண்ணியத்த அனுபவிக்க சந்திரலோகத்துக்கோ, பித்ருலோகத்துக்கோ, தேவலோகங்களுக்கோ, வைகுண்டங்களுக்கோ அந்த ஆத்மா போகும். எவ்வளோ தூரம் அவங்க புண்ணிய கர்மா பண்ணியிருக்காங்களோ, அவ்வளோ நாள் அது அங்க சர்வே பண்ணும், என்ஜாய் பண்ணும், சோமரசம் பருகுவாங்க. ரொம்ப நல்லா அங்க ஆடி பாடுறது எல்லாம் உண்டு. அந்த கணக்கு தீர்ந்து விட்டு, புண்ணிய கணக்கு தீர்ந்தோன, பாவ கணக்கு இருக்கா? 2 விதமான மூட்டைகள். ஒரு மூட்டை கணக்கு தீர்ந்தோன அடுத்த மூட்டை. இந்த கணக்க தீர்க்கறதுக்கு அவங்க மறுபடியும் பௌதிக உலகத்துக்கு வேறு ஒரு உடல் எடுத்து வந்தே ஆக வேண்டும். அப்ப புண்ணிய கணக்கு தகுந்த மாரி இத்தனை லோகங்களுக்கு போனாங்களா, அதே மாரி பாவ கணக்க தீர்க்கறதுக்கு இந்த லோகத்துக்கு வரலாம், இன்னும் பாதாள லோகத்துக்கு போலாம், நரகலோகத்துக்கு போலாம், அசுரலோகத்துக்கு போலாம். அல்ல இந்த உலகத்திலேயே மனித உடலும் எடுக்கலாம், மிருக உடலும் எடுக்கலாம், நாய் உடலும் எடுக்கலாம், நாயை தின்பவன் உடலும் எடுக்கலாம். சரியா? எந்த உடல் வேணாலும் கிடைக்கும். அது எல்லாத்துக்குமே காரணம், இந்த உடலை எடுத்திருக்கும்போது இந்த இங்க இறந்து கிடக்கிறாரே, இந்த உடல் எடுத்திருக்கும்போது அவர் செய்தக்கூடிய கர்மாவை பொறுத்து தான் இது எல்லாமே. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா யாரு? அவரா மட்டும் தான் இருக்க முடியும். ஓகேவா? ஆத்மாவிற்கு அழிவில்லை, மாறும் உடலுக்கு நீடிப்பில்லை. ரிப்பீட்டடா இதே வருது. கன்ஃப்யூஸ் ஆயிக்காதீங்க. ஆத்மாவிற்கு அழிவில்லை. அந்த பாயிண்ட்ட ஞாபகம் வச்சுக்கோங்க. மாறக்கூடிய உடலுக்கு நீடிப்பு இல்லை. அது நிச்சயமா தொடர்ந்து வரப்போறதில்ல. ஜட உடலை மரணத்திலிருந்து காப்பாற்ற முடியாது. ஜட உடல்ங்கிறது நிச்சயமா அழிந்தே தீரும். அத காப்பாற்றதுக்கு நிச்சயமா முடியாது. குளோரோஃபார்ம்லாம் போட்டு ஃபில் பண்ணி வச்சாலும் கூட என்னைக்காவது ஒரு நாள் அது அழிவுங்கிறது அது தேடி தான் வரும். ஓகேவா? ஆத்மா அழிவதில்லை என்ற கருத்து மிருகவதையை ஊக்குவிப்பதற்காக அல்ல. அதிகாரமின்றி கொலை செய்வது வெறுக்கத்தக்கதும், நாட்டின் சட்டத்தாலும், கடவுளின் சட்டத்தாலும் தண்டனைக்குரியது ஆகும். ஆத்மா அழிவதில்லை. இப்ப உடனே அந்த நான்வெஜ் ஈட்டர்ஸ் இருக்கலாங்கல்ல, நான் வெஜிடேரியன்ஸ்ல அவங்கலாம் என்ன செய்வாங்க? ஆத்மா தான் அழியலைல்ல. அது கொண்டிருக்க அந்த உடலான அந்த அது என்னது ஆடையோ, கோழியையோ தானே நம்ம சாப்பிடுறோம். அந்த ஆத்மாவ நம்ம ஒண்ணும் கொலை பண்ணல. அந்த உடல தானே கொலை பண்றோம். அப்படின்னு இதுலேருந்தே ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வருவாங்க. ஓகேவா? அப்பனா என்ன அர்த்தம்? இந்த ஆத்மா அழிவதில்லைங்கிற கருத்து மிருகவதையை ஊக்குவிப்பதற்காக அல்ல. அது ஒரு பாவச் செயல் தானே. இந்த மாதிரி ஒரு மிருகங்கள வந்து வதைக்கிறது வந்து அந்த காலத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அது எதுக்காக அப்படின்னா, யாகங்கள்ல பலி குடுக்கறதுக்காக. முனிவர்களாலும், ரிஷிகளாலயும் யாகங்கள்ல பலி குடுக்கறதுக்காக மிருகவதைன்னு இருந்தது. அது வதை கிடையாது. ஆக்சுவலா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு குதிரையோ, ஒரு ஆடோ, அந்த இடத்துல ஒரு பசுவையோ எதுன்னு எது அங்க குறிப்பிட்டு குடுக்குறாங்களோ, அது இம்மீடியட்டா என்ன ஆகும் அந்த ஆத்மா அ முக்தி அடைஞ்சிரும். அந்த உடல விட்ட உடனே ஏன்னா அது ஒரு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு நல்ல காரியத்துக்கு அது அந்த இடத்துல தன்னுடைய உயிர விடுது. அதனால அந்த ஆத்மா உடனே என்ன ஆயிடும்? முக்தி அடைஞ்சிரும். ஓகேவா? அதனால இத ஒரு காரணமா வச்சுக்கிட்டு, இது ஆத்மா அழிவதில்லையே! அப்ப நான் அதோட உடல தானே சாப்பிடுறேன் அப்படின்னு அந்த கருத்த நம்ம எடுத்துக்கிட்டு, நம்ம இந்த மாதிரி குறுக்கு வழியில எதையும் செய்யக்கூடாது. அது என்ன அப்படின்னா, அதிகாரமின்றி கொலை செய்வது. ஓகேவா? அது கொலைக்கு சமமாயிடும். அது வெறுக்கத்தக்கக்கூடிய விஷயம். நாட்டின் சட்டத்தாலும், கடவுளின் சட்டத்தாலும் தண்டனைக்குரியதும் ஆகும். இங்க மான கொன்னுருக்காங்க பாருங்க. இது மான் வதை அப்படிங்கிறது வந்து பேன் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இது பண்ணக்கூடாது. அப்ப நா அ நாடும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காங்க. பகவானோட சட்டத்துக்கு கீழயும் புறம்பா தான் இந்த ஒரு விஷயங்கிறது நடக்குது. ஸோ நிச்சயமா இதுக்கு தண்டனை. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 2.20 न जायते म्रियते वा कदाचिन्नायं भूत्वा भविता वा न भूयः अजो नित्य शाश्वतोऽयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. இது வந்து ஆத்மாவை பத்தின ஃபுல் கேரக்டர் சொல்லக்கூடிய ஸ்லோகம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா 2.20.
பிறப்பு இறப்பு ஆத்மாவிற்கு கிடையாது. அந்த ஆத்மான அவன் வந்து தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. ஏன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங். அது இப்ப புதுசா தோன்றுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பகவான் வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங். அவரு எப்ப தோன்றினாரு அப்படின்லாம் நம்மளால வரையறுக்கவே முடியாது. அனாதி காலத்தவனர், புராண புராண காலத்தவர் அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம பகவானை சொல்லும்போது. அப்ப பகவானோட கேரக்டரிஸ்டிக்ஸ் தானே ஜீவாத்மாவும் எடுத்துட்டோம். அவங்க பரமாத்மா, நம்ம ஜீவாத்மா. ஓகே. அப்ப ஆத்மா வந்து தன்னுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் யார் கூட ஒத்து போகுது அப்படின்னா பகவானோட ஒத்து போகுது. ஸோ அந்த ஆத்மாவுக்கு என்ன இருக்காது? தோற்றம் கிடையாது, மறைவும் கிடையாது. ஸோ அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்து இருப்பவன், மிகவும் பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவது இல்லை. ந ஹன்யத்தே ஹன்யமானே ஷரீரே. ஷரீரென உடல். உடல் கொல்லப்படும் போது இது கொலை பண்ணப்படாது. ந ஹன்யத்தே அப்படின்னா கொல்ல பண்ணப்படாது. ஆத்மா வந்து அதுக்கு இறப்புங்கிறது கிடையாது. அடுத்தது ஆத்மாவின் நித்தியத்துவம். ஆத்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது. தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவது இல்லை. ஓகேவா? ஆத்மாவிற்கு தயாரிக்கப்பட்ட தேதியோ காலாவதி தேதியோ கிடையாது. மேனுஃபேக்சரிங் டேட்டு, எக்ஸ்பைரி டேட் எல்லாம் சொல்லுவோம்ல. எந்த ஒரு விஷயம் நம்ம வீட்டில் ஒரு சின்ன குண்டூசிலேருந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் வாங்குற வரைக்கும், நம்ம ஒரு பைக்கு காருன்னு வாங்குற வரைக்கும் என்ன செய்வோம்? அதில் இருக்கிற ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்டுக்கும் எக்ஸ்பைரி டேட்டு போட்டிருப்பாங்க, மேனுஃபேக்சரிங் டேட்டு போட்டிருப்பாங்க. இதுலேருந்து இது வரைக்கும் தான் இது அப்படின்னு. அதுக்கு மேலே அது போணுச்சுன்னா அவ்வளோதான். அதோட டேட்டு தான் போட்டிருக்காங்களே, எக்ஸ்பைரி டேட்டு. அதுக்கு மேலே அது ஒர்க் ஆகாது. பட் ஆத்மாவிற்கு அந்த மாதிரி எந்த டேட்டும் கிடையாது. அது என்னைக்குமே நித்தியமா அழியாம இருந்துட்டு இருக்கக்கூடியது தான் ஆத்மா. 2.21 வே வேதா விநாசினம் நித்யம் யயேனம் அஜம் அவ்யயம் கதம் ச புருஷ பார்த்த கம் காதயதி ஹந்திகம். பார்த்தனே பார்த்தனே. ம் பார்த்தன்னா அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு வேற வேற பேர் வச்சு கூப்பிடுறாங்க பாருங்க. பார்த்தனே, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றமில்லாதவன் என்பதை எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்லப்படுவதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? அப்படின்னா இந்த இந்த நாலேஜை வந்து அர்ஜுனனுக்கு பகவான் கொடுக்குறாங்க. ஆத்மா வந்து அழிவற்றது, நித்தியமானது, பிறப்பற்றது, மாற்றம் இல்லாதது. இதை வந்து எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அப்படின்னா அர்ஜுனனுக்கு இப்ப சொல்லியாச்சு. ஸோ அர்ஜுனன் தெரிஞ்சுக்கிட்டான். அவன் கொல்லப்படுவதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? அவன் அந்த உடலும் யாராலே கொலை பண்ணப்பட்டாலும் அது கொலைப்படப்படாது. அதாவது அந்த ஆத்மா அர்ஜுனன் அப்படிங்கிற ஆத்மா நிலைச்சுதான் இருக்க போகுது. கொலை செய்ய காரணமாவதோ, அவன் இவ்வளவு நேரம் என்ன பயந்தான்? என்னுடைய தாத்தா, என்னுடைய மாமன்கள், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய பெரியப்பா மகன்கள், குரு இப்படிலாம் சொன்னாங்கல்ல. ஸோ அவங்களெல்லாம் நான் எப்படி கொலை செய்வேன் கொலை செய்வேன்னு சொன்னாங்கல்ல. கொலை செய்ய காரணமா நீ இருக்க மாட்ட. அந்த அந்த உடல் தான் அழிய போகுது அப்படிங்கிறத விளக்கத்தை இங்க கொடுக்குறாங்க. 2.22 வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருஹ்ணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணான்ய அந்யானி சம்யாதி நவானி தேஹி. இதுவும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதை போன்றே பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா இருக்கின்றது. நம்ம என்ன செய்வோம்? இன்னைக்கு போட்டதை நாளைக்கு போட மாட்டோம். இந்த ட்ரெஸ்ஸை தூக்கி வச்சுட்டு வேற ஒரு ட்ரெஸ் போடுவோம். புதுசு புதுசா நம்ம மாத்துவோம். அந்த மாதிரி தான் ஆத்மாவும் என்ன செய்யுது? இந்த பிறப்புல ஒரு ஆடை, 100 பிறப்புக்கு 100 ஆடை, 100 பிறப்புக்கு 100 ஆடைன்னு ஆடையை மாத்திக்கிட்டே போகுது. பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதை போன்றே பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி. ஓகேவா? ஏன்னா வயசு ஆயிடுச்சு, தளர்ந்து போயிடுச்சு, வியாதி வந்துருச்சு. அந்த வயது மூப்பின் காரணமா அந்த உடல்ங்கிறது அழிஞ்சு போயிடுச்சு. அப்ப என்ன ஆகும்? அந்த ஆத்மா புதிய உடல்களை நோக்கி செல்லும். புதிய உடல்களை ஆத்மா ஏற்கின்றது. உடல், உடை, பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை அணிவது. நம்ம பொதுவா அதை தானே பண்ணுவோம். டெய்லி டெய்லி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற மாதிரி ஆத்மாவும் என்ன பண்ணுது? தன்னுடைய உடலை மாத்திக்கிட்டே இருக்குது. உடல் மாற்றம் என்பது தவிர்க்க முடியாதது. இந்த ஆத்மாவிற்கான உடல் மாற்றம்ங்கிறது, ஏன்னா இந்த உடலையே தான் நம்ம வச்சுட்டு இருப்போம் நீண்ட நாள் அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள துவங்குவோம். உடல் மாற்றம்ங்கிறது இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு உண்டு. ஓகேவா? ஸோ அந்த ஆத்மாங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக்சர் ஏன் இங்கே போட்டிருக்காங்கன்னா, இந்த ஸ்டெம்மு. ஓகேவா? அதுதான் ஆத்மான்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் பிரான்ச்சஸ். இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் ஒடிஞ்சு ஒடிஞ்சு விழுந்துரும். பட் இந்த ஸ்டெம் வந்து அப்படியே இருக்கும். ஓகேவா? அப்படியே இருக்கும். இந்த இந்த அழிவு அப்படிங்கிறது வந்து இதுக்கு வராது.
ஸோ இந்த ஸ்டெம்மு உடைஞ்சு விழும், வேற ஒரு ஸ்டெம். ஓகேவா? ஸோ இப்ப இந்த இடத்துல அந்த ஆத்மா இருந்ததுன்னா என்ன ஆகும்? இது இது இந்த பிரான்ச் போனோட்ட அடுத்த பிரான்ச் அந்த பிரான்ச்சுக்கு போயிடும். இப்படிதான் இது என்ன பண்ணுக்கும் அப்படின்னா ஷிஃப்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? நம்ம உடல்ல ஆடையை மாற்றி மாற்றி அணிவது போல ஆத்மா உடலையே மாற்றி மாற்றி அணிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. உபநிஷத்தம் உபநிஷத்துல சொல்லியிருக்கிற ஒரு ஒரு ஸ்லோகா இருக்கு. ஒரே மரத்தில் அமர்ந்திருக்கும் இரு தோழ பறவைகள், ஒன்று கனிகளை உண்ணுகின்றது, மற்றது சாட்சி பறவை. 2 பறவை இருக்கும் பாருங்க. இத நீங்க வந்து லெவல் 1ல கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இத. இந்த 2 ஒரு மரத்துல ஒரு கிளையில 2 மரங்கள் உட்கார்ந்திருக்கா மாதிரி ஒரு பிக்சர் பார்த்திருப்பீங்க. அதுல ஒண்ணு வந்து அந்த கிளையில இருக்கிற பழங்கள சுவைச்சு சாப்பிடும். அந்த கிளைகள்ல இருக்கிற பழங்கள் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பிரான்ச்சுக்கு போயிட்டு அங்க உட்கார்ந்து சாப்பிடும். மாத்தி மாத்தி கிளைகள் மாறி மாறி அமர்ந்து அமர்ந்து வெவ்வேறு பழங்கள சுவைச்சுக்கிட்டே இருக்கும். பக்கத்துல இருக்கிற தோழப்பறவை திரும்பியே பார்க்காது. பட் இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பறவை அப்படின்னா எந்த பழத்தையும் சுவைச்சும் பார்க்க மாட்டாங்க. பட் இந்த பறவை என்ன செய்யுதுங்கிறத ரொம்ப ஆழமா பார்த்துட்டே இருப்பாங்க. ஓகேவா? அதனால தான் இது சாட்சி பறவை. இது உண்ணக்கூடிய பறவை. ஓகேவா? 2மே தோழப் பறவைகள் தான். ஆனா இவங்க பார்க்குற மாதிரி இது ஒரு நாள் கூட இந்த தோழப் பறவை திரும்பி பார்க்கறது கிடையாது. சாட்சி பறவை யாரு அப்படின்னா பகவான், பரமாத்மா தான். இது இந்த மாறி மாறி உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கிற பறவை யாரு அப்படின்னா ஆத்மா, சோல் நம்ம தான் ஜீவாத்மா. ஓகேவா? ஸோ ஜீவாத்மா என்ன செய்றோம், பக்கத்திலே இருக்கக்கூடிய பரமாத்மாவ திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறோம். இந்த பௌதீக இந்த மாதிரி விஷயங்கள் மேல நம்ம ஆசைய வச்சு மாறி, மாறி, மாறி என்னென்னலாம் நம்மளால அனுபவிக்க முடியும்னு ஏன்னா நம்ம இங்க வந்துட்டோம். ஃப்ரீ வில்லோட வந்தாச்சு. ஃப்ரீ வில் யார் பகவான் தான் குடுத்தாங்க. போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வான்னு. பகவான் தானே குடுத்தாங்க என்ஜாய் பண்ணிட்டு வான்னு. நம்ம என்ன பண்றோம், அவங்க யார் அனுப்புனாங்களோ அவங்கள மறந்தாச்சு. இங்க வந்துட்டு நம்மளோட இஷ்டத்துக்கு நமக்கு புடிச்சது எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு, இதுதான் சாஸ்வதம், இதுதான் நிலையானதுன்னு நெனச்சுட்டு, இங்க நமக்கு 1 இருந்ததுன்னா அந்த 1 10 ஆக்கணும், 10 100 ஆக்கணும். நம்ம இதுக்காகவே நம்மளோட ஃபுல்லு அம் எனர்ஜியும் இதுக்கே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் கூட இந்த உடலுக்குள்ள இந்த ஆத்மா இருக்கு. இந்த ஆத்மா கூடயே பரமாத்மாவும் சேர்ந்து இருக்குது. அப்படின்னு அவர் பக்கம் நம்ம திரும்பியே பார்க்கறது கிடையாது. அதுதான் அந்த பழத்த மாத்தி மாத்தி சுவைக்கிறதுன்னு இங்க சொல்றது எத சொல்றோம் அப்படின்னா, இந்த பௌதிக விஷயங்கள தேடி தேடி அலையறது. இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் மேலேயே நாட்டம் அதிகமா வைக்கிறது. பட் நமக்கு நாட்டம் எங்க இருக்கணும் அப்படின்னா, இவர் மேல தான் இருக்கணும். ஸோ பரமாத்மாவின் கருணை என்ன அப்படின்னா, உடல் மாற்றத்திற்கு உதவுகிறார். இப்ப இதுல மாத்தி மாத்தி உட்காந்து சோர்ந்து போய் கடைசியா இந்த ஜீவாத்மா இந்த உடலை இழக்கும்போது, இவ்வளோ நாளா இந்த உடல கொண்டிருக்கும்போது, இந்த ஜீவாத்மா என்ன நல்ல காரியம், கெட்ட காரியம் எல்லாம் செஞ்சதோ, அதுக்கு தகுந்த மாரியான உடலை எடுக்கறதுக்கு, அந்த உடல் மாற்றத்திற்கு உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பரமாத்மா உதவுகிறார். அதுதான் அவருடைய கருணை. விருப்பங்களை பூர்த்தி செய்கிறார். ஏன்னா ஃப்ரீ வில் அதுதான். பகவான் குடுத்தது தான் ஃப்ரீ வில். ஏன்னா அவரே சுதந்திரமானவர், பரிபூரணமானவர், சுதந்திரமானவர். ஸோ அவர்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்த நம்மளும் சுதந்திரமானவங்க தான். பட் சுதந்திரத்த தப்பா பயன்படுத்திர்றோம். வாழ்க்கைக்கான பகவானான தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தனது முகத்தை திருப்பி அவரது புகழை புரிந்து கொண்டால், பகவானான தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில், அதாவது கூடவே தான் இருக்குது. நம்மளுடைய உடலுக்குள்ளேயே தான் இருக்குது. ஜீவாத்மா இருக்கிற மாரி சோல் அண்ட் சூப்பர் சோல். இந்த ஒரு உடலுக்குள்ள 2 இருக்கு. ஒண்ணு சோல், இன்னொன்னு சூப்பர் சோல். சூப்பர் சோல நோக்கி அந்த பறவை திரும்பி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்குறாங்கங்கிறது புரிஞ்சிருக்கும். அவரது புகழை புரிந்து கொண்டால், துக்கத்தில் உள்ள இப்பறவை உடனேயே எல்லா கவலைகளிலிருந்தும் விடுபடுகின்றது. ஓகேவா? அதாவது எப்ப இந்த சோல் வந்து பகவான் பக்கம் திரும்புதோ, சூப்பர் சோல் பக்கம் திரும்புதோ, அதுலேருந்து என்ன பண்ணுவாங்க? பகவான் இந்த உடல டேக் கேர் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. ஓகேவா? நம்ம தன்னிச்சையா நம்மளோட இச்சைக்கேற்ப நம்மளுடைய கர்மாக்கள செஞ்சுட்டு இருந்தோம். ஒன்ஸ் நம்ம பகவான் பக்கம் திரும்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தன்னிச்சையா செய்ய மாட்டோம். பகவான் இச்சைக்காக செய்ய ஆரம்பிச்சுருவோம். அதனால தான் சொல்றது, நம்ம செய்யக்கூடிய செயல் எல்லாம் அதுக்கு மேல என்னவா மாறிடும்? டிவோஷனல் சர்வீஸா மாறிடும். ஓகேவா? அதுவரைக்கும் நம்ம செஞ்சது செயல்கள், கர்மாக்கள். பட் நம்ம பகவான் பக்கம் திரும்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட செயல்பாடுகள என்னன்னு பேர் வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவை, டிவோஷனல் சர்வீஸ். ஓகேவா? அப்ப நம்ம நம்ம ஒரு 10 பேரோட சேர்ந்து நம்ம பேசுறோம், நம்மளோட கருத்துக்கள பரிமாறிக்கிறோம்னா, அந்த 10 பேரும் யாரா இருப்பாங்கன்னா, டிவோட்டீஸா இருப்பாங்க. ஸோ முன்னாடியும் ஒரு அசோசியேஷன்ல இருந்திருப்போம். இப்ப பகவான் பக்கம் திரும்பினோட்டி இப்பயும் ஒரு அசோசியேஷன்ல இருக்கிறோம். பட் 2 அசோசியேஷனும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகேவா? அப்ப என்ன ஆகும் நமக்கு? துக்கம்ங்கிறது இருக்கவே இருக்காது. ஏன்னா பகவான் தான் நம்மள கைட் பண்றாங்க. நிச்சயமா நம்மளோட கவலைகள்லேருந்து அவங்க விடுவிச்சுருவாங்க. இதுதான் வாழ்க்கைக்கான பாடம். பகவானை நோக்கி முகத்தை திருப்ப எளிதான மிகச்சிறந்த வழி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபித்தல். எப்படி மாதாஜி நம்ம எப்படி முகத்தை திருப்புறது? இப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சோல் வந்து சூப்பர் சோலை பார்க்க வைக்கிறது எப்படின்னா ஒண்ணுமே கிடையாது.
நம்ம தான் வந்து இந்த பிரிட்ஜ் இருக்கே நம்ம கையில தான், பாலம் நம்ம 2 பேரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய பாலம் இருக்குதே, மகாமந்திரம் ஜபம். அந்த மாலையை நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த சோல் என்ன ஆகுது, பியூரிஃபை ஆக ஆரம்பிக்கும். பியூரிஃபிகேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இவ்வளோ நாள் கலங்கத்தோட இருந்துதா அப்படின்னா எஸ், கலங்கத்தோட இருந்தது. என்ன கலங்கம்? பௌதிக கலங்கம். இதெல்லாம் நம்ம அடையணும், ஆசைப்படணும், இங்கெல்லாம் போகணும், வரணும், இவ்வளோ பணம் பொருள் சேர்க்கணும், ஃபாரின் ட்ரிப்பு போகணும், இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்தோம்ல. எல்லாம் போகிறது தான், ஓகே தான், பட் பற்றுது வச்சிரு. அது போலன்னா அதுதான் நம்ம ஜென்மமே சாபல்யம் அடையாத மாதிரி அது மேல அவ்வளோ பற்றுதல் வச்சுட்டு இருக்கோம்ல, அது தேவையில்லை. ஓகேவா? அப்ப அதை விட நிம்மதியும் என்ன, நான் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக தான் நான் போகணும்னு நினைக்கிறேன் அப்படிம்பாங்க. ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் அங்க போனா தான் கிடைக்குமா? ஓகேவா? ஸோ அப்ப வேற வழி என்ன அப்படின்னு நம்மளோட மனசை மாற்ற முயற்சி செய்யும்போது கூடவே இருக்கக்கூடிய பகவான் நம்மளோட கண்ணுக்கு பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப படுறதுக்கு பாலமா இருக்கிறது என்ன அப்படின்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான். ஸோ அந்த மந்திரத்தை ஜெபிக்க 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 நம்மளுடைய ஆத்மாங்கிறது சுத்தமடைய ஆரம்பிக்கும். கலங்கங்கள்லேருந்து விடுபட்டுருவோம். இந்த ஆத்மா அப்ப தூய்மையான ஆத்மாவா மாறும். அது மகாமந்திரம் மூலமா நம்மளால நிச்சயமா கொண்டு வர முடியும். हरे कृष्ण। श्लोकम 2.23 नैनं चिन्तन्ति शस्त्राणि नैनं दहति पावकः न चैनं क्लेत्यन्त्यापो न शोषयति मारुत. இது ஆத்மாவை பத்தின விஷயங்கள். ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். இப்ப ஒரு ஆயுதம் ஆயுதத்தை கொண்டு இந்த உடல், இந்த கையை வெட்டுனா கை துண்டிக்கப்பட்டுற முடியும். நெருப்புல கொண்டு போய் கையை வச்சுட்டேன்னா என் கை சுற்றும். தண்ணியில பட்டோம், மழையில நனைஞ்சோம்னா இந்த உடல் வந்து நனையிடும். அப்புறம் காற்று வேகமா அடிச்சது அப்படின்னா நம்மளுடைய கூந்தல் களையும், நம்மளுடைய வேர்வை இருந்ததுன்னா அதெல்லாம் நமக்கு சரியா போயிடும். ஸோ எல்லாமே எதை பாதிக்குது? இந்த உடலை மட்டும்தான் பாதிக்குது. ஆனா ஆத்மா இந்த எதாலையும் பாதிக்கப்பட முடியாது. ஆயுதத்தால் துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாது, நீரால் நனைக்கப்பட முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாது. श्लोकम 2.24 अच्छेत्योयम अथाह्योयम अक्लेत्यो शोष्य एव च नित्य सर्वगतस्ताणुर अचलोयम सनातनः. ஜீவாத்மாவை வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ முடியாது. அவன் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். எல்லாம் ஆத்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் இதெல்லாம். மறுபடியும் வலியுறுத்துவதற்காக இதெல்லாம் மறுபடியும் சொல்றாங்க பாருங்க. ஆத்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அழிக்க முடியாது, துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது. 2.25 அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம் அவிகாரியோயம் உச்யதே தஸ்மாத் ஏவம் இதி துவைனம் நானு சோசித்தும் அர்ஹசி. ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன். அவ்யக்தோ, வியக்தமா, வியக்தம் அப்படின்னா அர்த்தம் கண்ணுக்கு தெரியும்னு அர்த்தம். அவ்யக்தம் அப்படின்னா தோன்றாதவன் அர்த்தம். ஓகேவா? அச்சிந்தியோ அப்படின்னா, சிந்திய அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மளால சிந்திக்க முடியும். அச்சிந்தியோன்னா சிந்திக்கவே முடியாதுன்னு அர்த்தம். அதாவது நம்மள சிந்தனைக்கு அப்பாற்பட்டதுன்னு அர்த்தம். ஸோ ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன். இதனை நன்கறிந்து நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது. பாருங்க, அர்ஜுனன் சொன்ன அந்த ஒரு விஷயத்துக்காக பகவான் எத்தனை முறை அவங்களுக்கு வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க பாருங்க. உடல் வேறு ஆத்மா வேறுங்கிறதுக்காக இத்தனை ஸ்லோகங்கள் போயிட்டே இருக்குது. ஜீவாத்மாவின் குணங்களை மறுபடியும் லிஸ்ட் அவுட் பண்றாங்க. ஜீவாத்மா நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன், பார்வைக்கு புலப்படாதவன். கண்ணுக்கு தெரியுமா நம்மளோட உடலுக்குள்ள உயிர் எங்க இருக்கு? அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஓகேவா? ஆனா அது இல்லைன்னா தெரிஞ்சிடும். சரியா? இந்த ஆத்மா அந்த உடல்ல இருக்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. பட் அதோட எக்ஸிஸ்டன்ஸை நம்ம எப்போ உணர்றோம் அப்படின்னா, அது இந்த உடல்ல இல்லாத போது தான் உணர்றோம். அதுக்கு மேல இந்த கையை ஆட்ட முடியுமா? இந்த கையை இப்படி பண்றோம்ல, கண்ணால சிமிட்ட முடியுமா? வாயை திறந்து நம்மளால பேச முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. எந்த ஆக்ஷனும் பண்ண முடியாது. உடல் சலனமற்று போய்விடும். காரணம், உள்ளுக்குள்ள இருந்த அந்த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் ஆத்மாங்கிறது இப்ப இல்ல. ஓகேவா? ஸோ இருக்கும்போது நமக்கு கண்ணுக்கு புலப்பட மாட்டேங்குது. பட் அது இந்த உடலை விட்டு போன விட்டு அப்பதான் நம்ம ஆத்மாவோட இருப்பையே நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அதுதான் சிந்தனைக்கு அப்பாற்பட்டதுங்கிறது. அதுதான் நிலையானவன். श्लोकम 2.26 अथ चैनं नित्यजातं नित्यं वा मन्यसे मृतं तथापि त्वं महाबाहो நைனம் சோசித்தும் அர்ஹசி. இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலம் பொருந்திய புயங்களை உடையவனே மகாபாகோ. மகாபாகோன்னா ரொம்ப வீரன், தீரன், சூரன் அர்த்தம். அப்படி புகழறாங்க அவனோட வீரத்தை. பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, நீ கவலைப்படுவதற்கு காரணம் எதுவும் இல்லை.
ஓகேவா? அதாவது எப்போதும் பிறப்பு, இறப்புங்கிறது இந்த உடலுக்கு தான் இருக்கோ தவிர, ஆத்மாவுக்கு இல்ல. அதனால நீ கவலைப்படுறதுக்கான காரணம் எதுவும் இல்ல. நீ இப்ப பீஷ்மர் அப்படிங்கிற ஒருத்தவங்கள நீ கொலை பண்ணாலும் கூட, அந்த ஆத்மா இன்னொரு ஒரு உடல் எடுத்து மறுபடியும் இங்க தோன்றதான் போகுது. உடல தான் அழிக்கப் போற. அதனால நீ கவலைப்பட வேண்டாம். கவலைய நீக்கிறதுக்காக பகவான் சொல்றாங்க. 2.27 ஜாத்தஸ்ய ஹி ஜாத்தஸ்ய ஹி த்ருவோ மிருத்யோர் த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபரிஹாரியேர்த்தே நத்வம் சோசித்தும் அர்ஹசி. பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம். சரியா? யாரு பிறந்தாலும் பிறப்பெடுத்தாலும் அவங்களுக்கு என்ன பர்த் டெத் சைக்கிள் அதானே சொல்றோம். பிறப்பு இறப்பு சுழற்சி தானே சொல்றோம். யார் பிறந்தாலும் அவங்களுக்கு இறப்புங்கிறது நிச்சயம். மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயமே. இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்ல. மறுபடியும் அந்த சைக்கிள் வந்துட்டே தான் இருக்கும். சுழற்சிங்கிறது இருந்துட்டே தான் இருக்கும். எனவே தவிர்க்க முடியாத உன் கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. ஸோ நீ கொலை பண்ணலனாலும் பீஷ்மருக்கு இறப்புங்கிறது உண்டு. அதனால நீ உன்னுடைய கடமைகளை செய்ய தவறிடாத. தவிர்க்க முடியாத உன் கடமை. உன்னுடைய கடமை என்ன? சத்திரியனா இருக்கிறதுனால போர் தொழில் தான் என்னுடைய கடமை. அந்த கடமையை செயலாற்றுவதுங்கிறது வந்து தவிர்க்கவே முடியாது. எந்த காரணம் சொல்லியும் நீ அதுக்கு லீவ் எடுக்க முடியாது. ஸோ நீ அதுக்காக கவலைப்படாத அப்படின்னு அர்ஜுனனுக்கு மறுபடியும் ஆறுதல் சொல்றாங்க. ஸ்லோகம் 2.28 அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்த நிதனான்யேவ தத்ர கா பரிதேவனாம். படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? இது எல்லாத்துக்கும் காரணம் பகவான் தன்னையே சொல்லிக்கிறாங்க. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில், அதாவது இது எதுவுமே தோன்றதுக்கு முன்னாடி, பகவான் இந்த பௌதிக படைப்புகள் எல்லாத்தையும் தோற்றுவிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே சைலண்டா தான் இருந்தது. பகவானுக்குள்ள தான் ஐக்கியம் ஆயிருந்தது. ஓகேவா? 4th சாப்டர்ல வரும் அதெல்லாம். ஸோ எல்லாத்தையும் பகவான் படைக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? ஒண்ணு ஒண்ணு தோன்ற ஆரம்பிச்சிடும். திருப்பி கடைசியா ஃபைனலா பகவான் எல்லாத்தையும் அனிஹிலேட் பண்ணும்போது எல்லாமே அழிக்கப்பட்டுடும். எல்லாமே போய் பகவானுக்குள்ளேயே ஐக்கியம் ஆயிடும். அதுக்கு நீ ஏன் கவலைப்படுற? ஓகேவா? ஸோ ஒன்ஸ் ஃபார் ஆல் படைக்கப்படும்போது எல்லாம் தோன்ற தான் போகுது. ஒன்ஸ் ஃபார் ஆல் ஃபைனல் அந்த அனிஹிலேஷன் போது எல்லாமே என்னட்ட வந்து ஐக்கியமா தான் போகுது. இதுல நீ எதையும் என்ன பண்ணல? கொலை பண்ணல, அழிக்கல. அதனால நீ கவலைப்படாத. கிருஷ்ணர் செஸ் ஆட்டம் போல் முடிவாக மடக்கி தோற்கடிக்கிறார். இப்படி சொல்லி முடிக்கிறாங்க பாருங்க. நாஸ் மகாபாகோ பலம் பொருந்திய புயங்களை உடையவனே. அதாவது அர்ஜுனனுக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி புரிய வைக்கிறாங்க. உடலுங்கிறது தற்காலிகமானது. அதனால் உடல் அசௌகரியங்களுக்காக புலம்புவது பயனற்றது. இந்த உடலை கில் பண்ண போறோமே அப்படின்னு நீ புலம்புறதுங்கிறது வந்து அது ஏற்புடையதே இல்லை. ஸோ அதனால நீ போரிடு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்லோகம் 2.29 ஆச்சரியவத் ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டித் ஏனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்ய ஆச்சரியவத் சைனம் அந்ய ஸ்ருணோதி ஸ்ருத்வாப்யேனம் வேத ந சைவ கஷ்டித். எத்தனை ஆச்சரியம் வருது பாருங்க. சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர், வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதாராக உள்ளனர். மறுபடியும் மறைமுகமா அர்ஜுனனை சாடுறாங்க. ஓகேவா? இவ்வளவு தூரம் சொல்லியாச்சா? இத்தனை விஷயங்கள் சொல்லி கொடுத்த கூட அர்ஜுனனுக்கு அந்த விளக்கம் தோன்றவே இல்லை அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. சில பேருக்கு ஆச்சரியமா பார்க்கறாங்க, கேட்கறாங்க, வர்ணிக்கிறாங்க. ஆனா இவ்ளோ கேட்ட பின்னும் சில பேர் அத புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அற்புதமான ஸ்லோகம். 9 ஆச்சரியமான பண்புகள் எல்லாரும் பார்க்கின்றனர், நிற்கின்றனர், கேட்கின்றனர். 9 ஆச்சரியமான பண்புகள் தான் நம்ம முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம்ல. அவன வெட்ட முடியாது, அழிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது எல்லாம் பார்த்தோமா? அந்த மாதிரி அத்தனை அந்த பண்புகள பார்த்துட்டு, ஆஹா! இப்படி இருக்காங்க. ஆத்மாவோட அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அதாவது அதோட குணநலன்கள், பண்புகள் அப்படிங்கிறது அப்படி இருக்கா? அப்படின்னு சொல்லி நெறைய பேர் ஆச்சரியப்படுறாங்களாம். श्लोकं 2.30 देहि नित्यमवत्योऽयं देहे सर्वस्य भारत तस्मात् सर्वाणि भूतानि न त्वं शोचितुमर्हसि. பரதகுல தோன்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர்வாழிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. அர்ஜுனனுக்கு மறுபடியும் சொல்றாங்க. உடலில் உறைபவன் யாரு? உடலில் உறைபவன் ஆத்மா. அவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். ஸோ நீ இந்த உடலை தான் கில் பண்ண போற. அந்த ஆத்மாவும் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு மறுபடியும் ரீஇட்ரேஷன் தான். மறுபடியும் மறுபடியும் அடிக்கோடிட்டு சொல்றது தான்.
எந்த உயிர்வாழிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. உயிர்வாழி ஜீவாத்மா யாருக்காகவும் நீ வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா வருத்தம், கவலை எத்தனை சொன்னாங்க, எத்தனை என்னோட உடல் இப்படி பண்ணுதுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் வன்முறை ஆதரிக்கப்படுவதில்லை. ஆனால் போரின் சமயத்தில் வன்முறை, இது இதுவே வேற நேரத்துல கொலை பண்றதா இருந்துன்னு வச்சுக்கோ, நானும் நீங்களும் போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா இது வந்து ஆதரிக்கப்படாது. ஏன்னா நம்ம சத்திரியர்கள் இல்ல, போர் தொழில் தெரிஞ்சவங்க இல்ல, நமக்கு விதிக்கப்பட்ட கடமை அது இல்ல. சோ அதை நம்ம செஞ்சோம்னா அது கொலை பாதகம். ஆனா அது அர்ஜுனன் செஞ்சாங்கன்னா அது கொலை கிடையாது, அது வன்முறை ஆகாது. ஓகேவா? அதனாலதான் பகவான் ஆதரிக்கிறாங்க. போரின் சமயத்தில் வன்முறைக்கான தேவை இருப்பதால் அது மறுக்கப்படுவதில்லை. ஏன் இந்த வன்முறை இருந்தது? இவங்களுக்கு சேர வேண்டிய சொத்து, பாண்டவர்கள் அனுபவிக்க வேண்டிய ராஜ்யம் அது. அதை வந்து எதிரிகள் என்ன பண்ணாங்க, அநியாயமா அபகரிச்சாங்க. அப்ப அது வந்து தட்டி கேட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அது. சோ நியாயம்ங்கிறது இவங்க பக்கத்துல இருந்தது. அதனால இந்த வன்முறை வந்து தேவை இருக்கு. இந்த வன்முறைக்கான தேவை இங்க இருக்கிறதுனால அதை பகவான் என்ன செய்யறாங்க, அனுமதி கொடுக்கறாங்க. அது தேவையானது, கடவுளின் அனுமதியை கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. மனம் போன போக்கில் அல்ல. நீங்களும் நானும் உடனே எடுத்துட்டு போயிட முடியாது. பகவான் தான் சொல்லிட்டாங்களே, ஆத்மா அழியாது, உடல் தானே அழிய போது, நம்ம யாரையும் போய் அவங்க ஒரு சுண்டு விரல கூட டச் பண்ண முடியாது. ஓகேவா? அது வன்முறை. श्लोकम 2.31 स्वधर्ममपि चावेश्य न विकम्पितुमर्हसि युक्ता श्रेयो अन्य क्षत्रियस्य न विद्यते. வந்துருச்சு பாருங்க, க்ஷத்ரியஸ்ய ஸ்வதர்மம், உனக்காக விதிக்கப்பட்டது. க்ஷத்ரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமையை பற்றி கருதும் போது, கவனமா பாருங்க, இவன் க்ஷத்ரியன். ஓகேவா? அவங்களுக்கான கடமை என்ன? போர் தொழில் பண்றது. சோ அதுதான் வந்து சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப ஒருத்தவன் நடந்துக்கணும் அப்படின்னா நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யணுங்கிறது தான். சோ சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமையை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கு இல்லை, எனவே தயங்க தேவையில்லை. ஓகேவா? தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் இப்ப அர்ஜுனன் இதை விட்டுட்டு எங்க போவாங்க? போய் இதை குருவாயிடுவாங்களா? போய் மடத்துல போய் சேர்ந்து இதை யாருக்காவது வந்து இதை பாடம் சொல்லி கொடுக்க முடியுமா? சொல்லுங்க. ஒரு பிராமணர் ஆயிட முடியுமா? அல்லது நிலத்தை எடுத்துட்டு அங்க போய் விவசாயம் பண்ணிட முடியுமா? அல்லது வியாபாரம் பண்ண முடியுமா? அவனுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன? தர்ம கொள்கை என்ன? போர் தொழில் பண்றதுதான். சோ போர் புரிவதை காட்டுற அந்த பண்ற கடமை தான் சிறந்த கடமை. அதை தவிர வேற சிறந்த கடமை உனக்கு இல்லை. அதை மாத்தி செஞ்சாலும் அதுவும் பாவ செயலும் பின்னாடி பகவான் சொல்லுவாங்க. ஓகே, உனக்கென்று விதிக்கப்பட்ட கடமையை தான் நீ செய்யணும். எனக்கு இது ஈஸியா இருக்கு, எனக்கு இது வரும்னு சொல்லிட்டு நம்ம வேற எதையும் மாத்தி செய்யக்கூடாது. ஓகேவா? எனவே அதற்கு நீ தயங்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறாங்க. श्लोकम 2.32 यत्रिच्छया सोपपन्नं स्वर्गद्वारमपावृतं सुखिन क्षत्रिय पार्थ लभन्ते युद्धம் ஈத்ருஷம். பார்த்தனே, வலிய வரும் போர் வாய்ப்புகள் ஸ்வர்கலோகத்தின் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர். இப்ப ராஜாக்களா இருக்கிறவங்க வந்து எதுக்கு பயப்பட மாட்டாங்க, ஏதோ ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னா போர் தொழில். ஏன்னா அது அவங்களுடைய ரத்தத்திலேயே ஊறி இருக்கிறது. அந்த ரஜோகுணம், அப்புறம் அந்த போர் பண்ணணும், அந்த வெற்றி பெறணும், ராஜ்யத்தை ஆளணும், இதெல்லாம் அவங்களோட ரத்தத்திலே இருக்கக்கூடியது. அதனாலதான் அவங்கள ரஜோகுணவாதிகள் சொல்லுவோம். இந்த 3 குணங்கள்ல வந்து அவங்க ரஜோகுணம் நிரம்ப பெற்றவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க வெளியே வரும் போர் வாய்ப்புகள் எதையுமே அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பயம் கிடையாது அவங்களுக்கு. அப்படி பயந்து ஓடுனாங்கன்னா அவங்களுக்கு அவமானம் வந்து சேரும். ஆஹா, புறமுதுகிட்டு ஓடிட்டாங்க, நம்மளை எதிர்த்து நிக்கிறதுக்கு தைரியம் இல்லாம அவன் புறமுதுகிட்டு ஓடிட்டான் அப்படிங்கிற கெட்ட பெயர், அவ பெயர் தான் வரும். ஸோ அது என்ன ஆகாது, அந்த மாதிரி கெட்ட பெயர் வாங்கினா அது பாவத்துக்கு ஈடானது. ஸோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நரகலோகங்கள் தான் கிடைக்கும். இதுவே எதிர்த்து சண்டையிட்டு அவங்க ஜெயிச்சாலும் சரி, தோர்த்தாலும் சரி, அவங்க இறந்து போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஸ்வர்கலோகத்தோட வாசல் திறந்திருக்கும். ஏன்? அவங்களுக்காக விதிக்கப்பட்ட கடமையை அவங்க செஞ்சாங்க. நமக்கு இது புரிஞ்சிருக்கணும் நல்லாவே. சரியா? வெளியே வரும் போர் வாய்ப்புகள் ஸ்வர்கலோகத்தின் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர். நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, நம்ம இந்த போர்ல நம்ம போய் கலந்துக்க போறோம், ஜெயிச்சா ராஜ்யம், தோத்தா ஸ்வர்கலோகம். ஓகேவா? ஏன்னா கடமை நிறைவேற்றதுனால சொர்க்கத்தை பகவான் நமக்கு காட்டுவாங்க. சத்திரியனின் கடமை, ஒரு சத்திரியனோட ராஜாவோட கடமை என்னவா இருக்கணும் அப்படின்னா குடிமக்களை காப்பாற்றுதல், சட்டம் ஒழுங்கிற்காக வன்முறையை கையில் எடுத்து பண்ணுவாங்க. அப்ப அது வன்முறை ஆகாது. நம்ம எல்லாம் பண்ணோம்னா தான் வன்முறை. அதை புரிஞ்சுக்கணும். சாஸ்திரங்களின் அடிப்படையில் ஆட்சி. ஓகேவா? என்ன சொல்லப்பட்டிருக்குதோ சாஸ்திரங்கள்ல, என்ன முன்னோர்கள் சொன்னாங்களோ, குருமார்கள் என்ன சொன்னாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஆட்சி பண்ணணும். இதுதான் ஒரு சத்திரியனோட கடமை. 2 வகையான கடமை: ஸ்வதர்மா உடலை சார்ந்தவை, சனாதன தர்மா ஆன்மீக கடமைகள்.
ஸ்வதர்மம்னா என்ன அப்படின்னா அவங்க தன்னுடைய தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. அப்ப சத்திரியனுக்கு தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன? பொறுத்தொழில் பண்றது தான். சனாதன தர்மம் அப்படின்னா ஆன்மீக கடமைகள். ராஜாவா இருக்கவங்க என்ன செய்வாங்க? கோயில் கட்டுவாங்க, கோயிலை நிர்வகிப்பாங்க, அங்க திருவிழா என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணுவாங்க, பண்டிதர்களுக்கு நிறைய செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி தர்மாவும் அவங்க பண்ணுவாங்க, ஸ்வதர்மத்தையும் அவங்க பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டுமே அவங்க ஈக்குவலா பேலன்ஸ்டா பண்ணாங்கன்னா அவங்களோட ஃபைனல் எண்டுங்கிறது எங்க இருக்கும் அப்படின்னா ஸ்வர்கலோகங்களுக்கு போவாங்க இறந்த பிறகு. எந்த துறையாக இருந்தாலும் உயரதிகாரிகளின் வழிகாட்டுதலின்படி தனக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் மூலம் ஒருவன் வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள முடியும். கரெக்ட் தான், எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட். நமக்கு யாரு மூலமா நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கிடைக்குதோ அவங்கள ஃபாலோ பண்ணி நம்ம போனோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளால என்ன செய்ய முடியும்? வி கேன் ரீச் த டில் நம்ம எந்த கோலை நம்ம நினைக்கிறோமோ அதை நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? அதுதான் ஒரு ஒரு குருவோட வழி படி நம்ம நடந்தோம், முன்னோர்களோட சொல்படி கேட்டு நடந்தோம், அல்லது உயர் அதிகாரிகளோட சொல்படி அவங்க நம்மள ரெகுலேட் பண்ற மாதிரி நம்மளோட வேலைகளை நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும்? நம்மளோட கோலை ரொம்ப ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும். உயர்ந்த நிலைக்கு நம்மளால போக முடியும். சக்சீட் ஆகும் நம்மளோட லைஃப்லயும், நம்மளோட பர்சனல் லைஃப்லயும் சரி, நம்மளோட அஃபிஷியல் லைஃப்லயும் சரி நம்மளால போக முடியும், ரீச் பண்ண முடியும், அந்த அந்த கோல் பாயிண்ட்டை ரீச் பண்ண முடியும். பதம் 2.33 அதச்சேத்வம் இமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி தத்தஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி. ஸ்வதர்மம் பண்றதுனால உனக்கு கீர்த்தி தான் வரும், அதை வெட்டினா உனக்கு பாபம் தான் வருங்கிறாங்க. போரிடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறியதற்கான பாவ விளைவுகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரன் என்னும் புகழையும் இழப்பாய். ஓகே. இது புரியுது நமக்கு. தர்மத்தை அவனுக்கு வந்து என்ன கடமை? போர் தொழில் பண்ணணுங்கிறது கடமை. அந்த கடமையிலேருந்து பற்றுதல், அப்புறம் அவங்கெல்லாம் என்னோட சொந்தக்காரங்க அப்படின்னு அதுக்கு பயந்துகிட்டு அவன் போர் தொழில் பண்ணாம விலகுறான். ஆனா பார்க்குறவங்க எப்படி அத பார்ப்பாங்க? பயந்துட்டு இது பயம் அதாவது இறங்கி போர்க்களத்துல இறங்கி அ சண்டையிடும்போது நிச்சயமா தோத்துருவோங்கிற பயத்தின் காரணமா அவன் வந்து போர் தொழிலை விட்டுடுறான் அப்படின்னு தான் அவனுக்கு அவப்பெயர் தான் கிடைக்கும். ஸோ அது புகழுங்கிறது நிச்சயமா அவன் இழந்துடுவான். ஸோ சிறந்த போர் வீரன் என்னும் புகழையும் நீ இழந்து விடுவாய். அப்புறம் கடமையை செய்ய தவறியதற்கான அந்த பாவ விளைவுகளும் நிச்சயமா உனக்கு கிடைக்கும். ஓகேவா? எனக்கு இவங்களை கொலை பண்றதுனால என்ன புண்ணியம் கிடைக்க போகுதுன்னு தானே புலம்புனாங்க. நீ அவங்கள சண்டையிடாம இருந்தீன்னா உனக்கு பாவ விளைவுகள் தான் நிச்சயமா, பாவத்தை தான் நீ சம்பாதிக்கிற அப்படின்னு பகவான் பதில் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு காரணத்துக்கும் பகவான் பதில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. பதம் 2.34 அகீர்த்திம் சாபி பூதானி கதயிஷ்யந்தி தே வியயாம் சம்பாவிதஸ்ய சாகீர்த்திர் மரணா ததிரிச்சியதே. மக்கள் உன்னை எப்போதும் இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பர், எப்பவுமே அவனுக்கு அவமானம் தான் மிச்சமா இருக்குங்கிறாங்க. மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. ஓகே. அர்ஜுனன் வந்து மிகச்சிறந்த வில்லாளி. ஒரு வில்லாளியை போய் என்ன சொல்லிடுவாங்க அப்புறம்? பயத்தின் காரணமா இவன் புறமுது கெட்டு போயிட்டான், இவன் சண்டையில கலந்துக்கல அப்படின்னு சொல்லி எல்லாரும் இகழ்ந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவ சொல் உனக்கு நீடிச்சு நின்னுடும். அப்படி அவ சொல், அந்த அவமானம் அப்படிங்கிறது வந்து உயிரோட இருக்கிறத விட மோசம் அது. அதாவது அதுக்கு இறந்தே போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அவமானம் வந்து ரொம்ப உன்னுடைய மனசை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு மரணமடைவதே அர்ஜுனனுக்கு சிறந்தது. இதுவே பகவானின் இறுதி தீர்ப்பாகும் சொல்றாங்க பாருங்க. போரில் பின்வாங்குவதை விட நீ என்னென்னமோ காரணம் சொன்ன, 5 விதமான காரணங்கள் சொன்ன, ஆனா அதை விட நீ எதிர்த்து நின்று போரிடு. அதுக்கு தான் சொல்லிட்டாங்கல்ல நமக்கு ஆத்மா வேறு உடல் வேறுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் நீ உனக்கு விடுத்த கடமையை விட்டுட்டு நீ செய்யாம இருந்தீங்கன்னா தான் பாவம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால எனக்கு பாவம் வந்து சேருமே அப்படின்னா நீ போர் தொழிலை பண்றதுனால தான் உனக்கு பாவம் வராது, அதுதான் உனக்கு சொர்க்கலோகத்தை காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜுனனுக்கு பகவானின் இறுதி தீர்ப்பு இதுதான். பதம் 2.35 பயாத் ரணாத் உபரதம் மம்ஸ்யந்தே த்வா மகாரதாக ஏஷாம் சத்வ பகுமதோ பூத்வா யாஸ்யசி லாகவம். உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிகச்சிறந்த போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவனாக கருதுவர். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்ம இவ்வளோ நேரம் சொன்னது தான். ஸோ நீ வந்து பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிகச்சிறந்த நீ யார் மேலெல்லாம் பெரிய மரியாதை வச்சிருக்கிற? பீஷ்மர், துரோணாச்சாரியார், எல்லார் பெரிய கிருபாச்சாரியார் இவங்க பேரெல்லாம் நீ மரியாதை வச்சு அவங்களெல்லாம் எதிர்த்து எப்படி சண்டை போடுறதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற. ஆனா அந்த போர்த்தலைவர்கள் எல்லாரும் உன்னை என்னென்ன கன்சிடர் பண்ணிடுவாங்க அப்படின்னா பயத்தால நீ போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவனாக கருதுவர்.
சகோதரர்கள், பாட்டனார் ஆகியோரின் மீதான கருணையால் நீ போர்க்களத்தை விட்டு சென்றதாக துரியோதனன், கர்ணன் போன்ற மாவீரர்கள் எண்ணுவர் என்று எண்ணாதே. உனது உயிருக்கு பயந்து ஓடினாய் என்று எண்ணுவர். இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ இவங்க எல்லாரும் அவங்க மேல இருக்க மரியாதையினால நீ போற. பட் இவங்க துரியோதனன் என்ன நினைப்பான்? நீ உன்னோட உயிருக்கு பயந்துட்டு நீ ஓடிட்ட அப்படின்னு நினைப்பாங்க. பதம் 2.36 அவாச்சே வாதாம்ச பகூன் வதிஷ்யந்தி தவ அஹிதாக நிந்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நுகிம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? எனக்கு இன்பமா கிடைச்சிற போது எனக்கு துன்பம் தானே கிடைக்கும்னு சொன்னாங்களா? 3வது காரணம் வச்சாங்களா? இவங்க என்னோட தாத்தாவையும் கிருபாச்சாரியாரையும் எல்லாரையும் நான் கொலை பண்றது மூலமா எனக்கு என்ன இன்பம் கிடைக்க போகுது? இன்பை தான் எனக்கு கிடைக்கும்னாங்களா? அது நீ அப்படி நினைச்சிட்டு நீ வந்தீன்னா இவங்களோட அன்பில்லாத வார்த்தைகள் அத்தனையும் கூறி உன்னை நிந்திக்கிறது மூலமா உனக்கு துன்பம் தான் கிடைக்கும். துன்பம் தரக்கூடிய அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும்? 2.37 हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. குந்தியின் மகனே குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினில் அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. போர்க்களத்துல ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்த இந்த ராஜ்யம் கிடைச்சிரும். தோர்த்தாங்க, கொலை பண்ணப்பட்டாங்க அப்படின்னா ஸ்வர்கலோகம் கிடைக்கும். ஏன் ஸ்வர்கலோகம் கிடைக்கும்? நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஒரு வீரனுக்கான லட்சணம் என்ன அப்படின்னா போர் புரியறது, அதாவது விதிக்கப்பட்ட கடமை. சத்திரியன் விதிக்கப்பட்ட கடமையை செஞ்சான் அப்படின்னா அவனுக்கு ஸ்வர்கலோகம் காத்திருக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ போர்க்களத்தில் இறந்தால் சொர்க்கம் கிடைக்கும், நீ ஜெயிச்சின்னா இங்கே ராஜ்யம் கிடைக்கும். எனவே உறுதியுடன் எழுந்து, ரெண்டுமே உனக்கு நல்ல விஷயம்தான். ஸோ உறுதியுடன் எழுந்து போரிடுவாயாக. பதம் 2.38 சுகதுக்கே சமே கிருத்வா லாபாலாபௌ ஜயா ஜயௌ ந ததோ யுத்தாய யுஜ்யஸ்வ நைவம் பாப்பம் அவாப்ஸ்யசி. இன்பம் துன்பம், சுக துக்க லாபாலாபௌ ஜயா ஜயோ, இதெல்லாம் என்ன அப்படின்னா இன்பம் துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இவற்றை கருதாது போருக்காக போர் புரிவாயாக. இது விதிக்கப்பட்ட கடமை. அதனால நீ என்ன செய்ய வேண்டாம், எனக்கு இன்பம் கிடைக்குமா துன்பம், இருமனம். 5வது ஒரு ரீசன் வச்சாங்களா? அந்த ரீசனுக்கு பதில் கொடுக்குறாங்க. இருமனத்தோட நீ இதுல போர்ல கலந்துக்காத. நீ போர் புரியணும், சத்திரிய கடமை, அதை நிறைவேற்றுற, அவ்வளவுதான். அதுக்காக நீ பண்ணு. இந்த மாதிரி இந்த 2 விஷயங்களுக்காக இது வருமோ இது வருமோ, லாபம் வருமா நஷ்டம் வருமா, வெற்றி வருமா தோல்வி வருமா, இதெல்லாம் பத்தி யோசிக்காம நம்மளுடைய கடமை அப்படின்னு நீ போர் செய்ய. அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ விளைவுகளை அடைய மாட்டாய். பாவம் வரும்னு நினைச்சாங்கல்ல, அது அவங்கள கொலை பண்றதுனால பாவம் வராது. இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு அவங்க பண்ணாம இருந்தாதான் பாவம் வரும்னு மறுபடியும் பகவான் சொல்றாங்க. எல்லா கடமைகளையும் விட்டுவிட்டு முகுந்தனான கிருஷ்ணரிடம் எவன் ஒருவன் முழுமையாக சரணடைகின்றானோ அவன் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர், மனித சமுதாயம், முன்னோர் என எவருக்குமே கடமைப்பட்டவனோ கடன்பட்டவனோ ஆக மாட்டான். அதாவது இதுதான் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்துங்கிறது தான். பகவான் கிட்ட சரணடைஞ்சிரும், கம்ப்ளீட்டா சரணடைஞ்சிரும். எல்லா கடமையும் நான் உன்னுடைய ஆணைக்கு இணங்க செய்யறேன் அப்படின்னு செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம யாராலையும் கட்டுப்பட்டவங்களா இருக்க மாட்டோம், யாருக்கும் கடமைப்பட்டவங்களா இருக்க மாட்டோம், கடன்பட்டவனாகவும் ஆக மாட்டோம். பதம் 2.39 ஏஷா தே அபிஹிதா சாங்கியே புத்திர்யோகே த்விமாம் ஸ்ருணு புத்தியா யுக்தோ யயா பார்த்த கர்ம பந்தம் பிரஹாஸ்யசி. சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவினை உனக்கு இதுவரை விளக்கினேன். சாங்கிய தத்துவம் இதுதான். அதாவது உடல் வேறு ஆத்மா வேறு. இந்த ஆய்வறிவை உனக்கு நான் இதுவரை விளக்கினேன். பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்போது கேள். ஓகேவா? முதல்ல ஆத்மா வேறு உடல் வேறுங்கிற அந்த குஹ்யம், அந்த ரகசியத்தை சொல்லிட்டாங்க. இப்ப பலனை எதிர்பார்க்காமலாம் என்ன அர்த்தம்? இப்ப நம்ம ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா அதோட ஃபைனல் அவுட்புட் நமக்கு ஃபேவரபிளா வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு செய்யறது பலனை எதிர்பார்க்கறது. அது அவுட்புட் என்ன வேணாலும் வரட்டும், எனக்கு இதை சொல்லிட்டாங்கன்னு நான் செய்யறேன் அப்படின்னு செய்யறதுதான் பலனை எதிர்பாராமல் செய்யறதுங்கிறது. அப்படி ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்போது என்னிடமிருந்து கேள். பிரதாவின் மகனே, இந்த அறிவோடு கர்ம செயலில் ஈடுபட்டால் பந்தத்திலிருந்து நீயே உன்னை விலக்கி கொள்ள முடியும். அப்ப இது புதுசா ஒரு கேரக்டர் உள்ளார வரப்போறாங்க. ஓகேவா? அந்த பந்தம் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் ஸ்திதாதிர் முனி அப்படிங்கிறவங்களை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அது யாருன்னா நமக்குள்ளேயே தான் இருக்கிறாங்க அவங்க, பட் நம்ம அவங்கள முழிக்க வைக்கிறதே கிடையாது. பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்பொழுது கேள்.
இந்த அறிவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கர்ம செயல்கள்ல நம்ம ஈடுபட்டோம். கர்ம செயல்களில் நம்ம ஈடுபட்டால் பந்தத்திலிருந்து ஏன்னா, இப்ப நான் ஒண்ணு செய்றேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு அவுட்புட் கிடைக்கும். அந்த ஃபேவர நான் மனசுல நெனச்சுட்டே செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது கிடைக்கிற வரைக்கும் நான் அந்த செயல செஞ்சுக்கிட்டே இருப்பேன். வரலையே, வரலையே, வரலையே. வந்துருச்சுன்னா சந்தோஷப்படுவேன். வரலன்னா துக்கப்படுவேன். 4 பேர்ட்ட புலம்புவேன். அப்புறம் வரலையேன்னு மறுபடியும் அந்த செயல எடுத்து செய்வேன். தேவையா, தேவையில்லையான்னு தெரியாத அளவுக்கு தெரியாமயே நம்ம அதுல ரொம்ப ஈடுபாடு ஆயி, அதிலேயே தான் நம்ம சுத்திட்டு இருப்போம். உழண்டுட்டே இருப்போம். நம்மளோட மனசு பதட்டம் அடையும். நம்மளோட மனசு குழப்பம் அடையும். வரலையேன்னு அந்த ஒரு ஆதங்கம் வரும். அந்த ஆதங்கம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்? பொறாமை வரும், போட்டி வரும், கோபம் வரும், அகங்காரம் வரும். இந்த மாரி எல்லா தீய குணத்துக்கும் கொண்டு போயிடும். இதுவே அந்த ரிசல்ட் மேல, அவுட்புட் மேல கவலையே இல்லாம, இது எனக்கு செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க, நான் செய்றேன் அப்படின்னு செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பலனை எதிர்பார்க்காம செஞ்சா நமக்கு இந்த எதுவுமே வராது பாருங்க. யோசிச்சு பாருங்க எதுவுமே. அப்ப அந்த அவுட்புட் மேல நம்ம என்ன வைக்கக்கூடாது? பற்றுதல் வைக்கக்கூடாது. அந்த விஷயத்த இப்ப பகவான் சொல்லப் போறாங்க. வேத அகராதியான நிருக்தியின்படி சாங்கியம் என்றால் பொருட்களை விரிவாக விளக்குவது என்று பொருள். இது ஆத்மாவின் உண்மை இயல்பை விளக்கும் தத்துவத்தை குறிப்பதாகும். சாங்கியம் அப்படின்னு அதுல ஒரு வேர்டு பார்த்தோமா? அந்த சாங்கிய பிலாசபி என்ன அப்படின்னா, ஆத்மாவின் உண்மை இயல்பை, ஆத்மாவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எத்தனை பார்த்தோம்? அதெல்லாம் தான் அந்த தத்துவம் சொல்லுது. யோகம் புலனடக்கத்தை உள்ளடக்கியது. போரிட மறுத்த அர்ஜுனனின் நோக்கம் புலனுகர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. ஓகேவா? புலனுகர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. ஏன் என்ன பண்ணாங்க அர்ஜுனன்? அ அ கொலை பண்ண போறது எல்லாருமே நமக்கு சொந்தக்காரங்களாச்சே அப்படின்னு அவங்க மேல இருந்த அந்த அந்த மரியாதை, அப்புறம் அந்த பாசம், அது அவங்கள வந்து ஆக்கிரமிச்சது. ஸோ அதுதான் என்ன புலனுகர்ச்சின்னு சொல்றாங்க. ஆனா யோகம் வந்து புலன் அடக்கத்தை உள்ளடக்கி நம்மளோட புலன்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி அதுக்கு நம்ம கண்ட்ரோல் ஆகக்கூடாது. அர்ஜுனன் தனது முக்கிய கடமையை மறந்து போரிலிருந்து விலக விரும்பினான். அந்த புலன்களுக்கு இவன் ஆட்பட்டு போனதுனால என்ன பண்ணிட்டான், ஏன்னா கண்ணு பார்த்துருச்சு தாத்தாவ. எப்படி கொலை பண்றது அப்படின்னு அவனுக்கு தோணிடுச்சு. ஸோ புலன்களுக்கு அவன் கண்ட்ரோல் ஆயி போனதுனால, போர் செய்யணும் அப்படிங்கிற தன்னுடைய கடமையிலேருந்து விலக பார்த்தான். ஆனா இங்கே சொல்லப்போற இந்த யோகம் என்ன அப்படின்னா, புலனடக்கத்தை சொல்லக்கூடியது. அப்ப புலனடக்கம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எதுவுமே நம்ம கையில இல்ல. எல்லாமே பகவான் கிட்ட சரண்டர் பண்ணிட்டோம். இது நமக்கு விதிக்கப்பட்டிருக்குது. நம்ம இத செய்வோம்ன்னு சொல்லிட்டு நம்ம ஃபார்வர்ட் மூவ் ஃபார்வர்ட் ஆயிடுவோம். அ नेहाभिक्रमे नाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात् स्वल्पमप्यस्य धर्मस्य இம்முயற்சியில் குறைவோ, இழப்போ இல்லை. இந்த மாரி நம்ம முடிவு பண்ணிட்டு செஞ்சோம்னு வச்சுக்கோங்க. பகவான் சொல்லிட்டாங்க. அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை இத நம்ம செய்றோம் அப்படிங்கும்போது, அதுல நல்லது வந்தாலும், தீயது வந்தாலும் என்ன செய்ய மாட்டோம். நிறை வந்தாலும், குறை வந்தாலும் அத பத்தி நம்ம கவலையே பட மாட்டோம். இம்முயற்சியில் குறைவோ, இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காப்பாற்றும். இவ்வழியில் சிறிது முன்னேற்றம். அதாவது இப்பதான் அடி எடுத்து வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப பயமுறுத்துற மாதிரி, கஷ்டத்த குடுக்குற மாதிரி இருக்கும். பட் அது பயமுறுத்தாது. அது பெரிய பயத்திலேருந்து நம்மளை காப்பாற்றும். என்ன பயம்? அந்த பற்றுதல்ங்கிறது பயம். அந்த நம்ம பற்றுதல் வச்சதுனால தானே இவ்ளோ இவ்ளோ படிக்கிறோம். நம்ம வந்து நம்ம பையனுக்கு வந்து நைட் ஸ்டடி பண்றாங்க. நம்ம டீ எல்லாம் போட்டு குடுத்தோம். நைட் ஸ்டடி பண்ணாங்க. இந்த இந்த சாப்டர்லாம் ரிவைஸ் பண்ணாங்க. இங்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்தாங்க. எல்லாம் பார்த்தாங்க. அப்ப சென்டம் தான். கண்டிப்பா சென்டம் தான். அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் ஒரு 1 மார்க் விட்டேன். ஒரு 2 மார்க் டஃப்பா இருந்தது. ஒரு பிக் கொஸ்டின்ல இந்த மாரி பிரச்சனை வந்துச்சு. ஏதோ பாதி எழுதினேன். டைம் பத்தல. பேப்பர் வாங்கிட்டாங்க. இவ்வளோ ரீசன் வந்து வைப்பாங்க நம்ம குழந்தைங்க நம்ம வீட்ல. ஸோ நமக்கு என்ன ஆயிடும்? ரொம்ப நம்ம டவுன் ஆயிடுவோம். ஆஹா! நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போட்டோமே! அப்ப என்னாச்சு? மார்க் நமக்கு குறையுதே! அப்ப மார்க் மேல பற்றுதல் வச்சு நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சதுனால, நம்ம என்ன நமக்கு அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த ரிசல்ட் வர வரைக்கும் அந்த கவலைங்கிறது இருக்கும். அத விட்டுட்டு சில பேர் வீடு இருப்போம். பையன் படிச்சாங்களா? குழந்தைங்க படிச்சாங்களா? போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்தாங்களா? எக்ஸாம் எழுதுற வரைக்கும் தான் நம்ம கையில இருக்குது. ரிசல்ட் என்ன வந்தாலும் பகவான் பார்த்துப்பாங்க. அப்படி இருப்பாங்க. கொஞ்சம் பற்றுதல் இல்லாம. ஓகேவா? ஏன்னா எழுதியாச்சு. அதுக்கு மேல போய் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாரி நம்ம அடுத்த ஸ்டெப் வைப்போம். ஸோ அப்ப என்ன இருக்காது? பதற்றம்ங்கிறது இருக்காது. அப்ப பற்றுதல் குறைஞ்சதுன்னா பதற்றம் இருக்காது, பயம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்துட்டே இருப்போம். அதுதான். இதுல என்ன பண்ண நம்மளால இந்த மாதிரி ஒரு முயற்சியில நமக்கு வந்து எந்த விதமான குறைவோ, இழப்போ இல்லை. இத நம்ம புரிஞ்சுக்கணும். முக்கியமான ஸ்லோகம் 2.40. தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு கிருஷ்ண உணர்வில் செயல்படத் தொடங்கியவன், தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சியடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? ஏன்னா, இப்ப நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைய அப்படியே விடல. விட்டுவிட்டு கிருஷ்ண உணர்வில் செயல்படத் தொடங்கியவன்னா என்ன அர்த்தம்னா, அப்படியே அந்த செயல செய்யாம விடலன்னு அர்த்தம்.
பற்றுதல் விட்டுட்டு செய்றாங்கன்னு அர்த்தம். அத நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாமே கிருஷ்ணருக்குன்னு நான் அர்ப்பணிச்சுட்டேன். பகவான் விட்ட வழி. டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ரொம்ப கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன்ல கொண்டு போய் நம்ம ஒரு பேஷண்ட்ட நம்ம அட்மிட் பண்ணியிருந்தோம்னா, நான் என்னால முடிஞ்சத செஞ்சுட்டேன். இதுக்கு மேல பகவான் அவங்க கையில தான் இருக்குது. நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க அப்படிம்பாங்க. அப்படி ஒரு கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன்லேருந்து அவங்க காப்பாற்றப்பட்டு அவங்க வந்துட்டாங்கன்னா, அந்த கிரெடிட்ட கூட டாக்டர் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு மிராக்கிள் தான் நடந்திருக்குது. அ கடவுள நீங்க ரொம்ப ப்ரே பண்ணியிருக்கிறீங்க. அவரோட ஒரு க அ அவரு இருக்கோட அந்த காரணத்தினால தான் இவருக்கு வந்து இப்ப திருப்பி இவங்க வந்து அ நல்லா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த கிரெடிட் வந்து டாக்டர் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் தன்னுடைய கடமைகளை விட்டு விட்டு கிருஷ்ண உணவில் செயல்படத் தொடங்கியவனா என்ன அர்த்தம்னா, செய்யாம அப்படியே போட்டுறல. அத பகவான்ட்ட அர்ப்பணம் பண்ணிட்டு செய்றாங்கன்னு அர்த்தம். தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சியடைந்தாலும் அவனுக்கு நஷ்டம் ஏற்படாது. ஏன்னா பகவான் பார்த்துப்பாங்க. கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்னும் ஒருவனை மீண்டும் பக்திக்கு கொண்டு வருகின்றன. இது வந்து பரதர் அந்த ஸ்டோரியில வரும் உங்களுக்கு. இந்த கதையில வரும். அ பகவானுக்கான பக்தி தொண்டு செய்யும்போது, சற்று அதுலேருந்து கொஞ்சம் பிறழ்ந்துருவாங்க. அப்ப என்ன ஆகும்? உயிருங்கிறது போயிடும். போனோட்டு எது மேல அவங்க நாட்டம் செலுத்துனாங்களோ, அந்த உடல் எடுத்து அவங்க வருவாங்க. ஒரு மான் மேல நாட்டத்த செலுத்திருவார் பரத மகாராஜா. ஸோ மான் உருவம் எடுத்து வந்துருவாங்க. உருவெடுத்து வந்தாலும் கூட, அவங்க முன் ஜென்மத்தில அவங்க என்ன பண்ணாங்கங்கிறங்க அந்த ஞாபகம் இருக்கும். ஏன் அப்டின்னா, முன் ஜென்மத்தில அவங்க பகவான் மேல பற்றுதல் வச்சு, கிருஷ்ண உணர்வோட செயல்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது கன்டின்யூ ஆகும். மான் உருவுல இருக்கும்போதும் அது அவங்களுக்கு கன்டின்யூ ஆயிட்டே இருக்கும். அந்த உடலை விட்ட பின்னும் ஒருவனுக்கு மீண்டும் பக்திக்கு கொண்டு வருகின்றன. ஏன் அப்டின்னு எப்பவுமே இந்த பழைய வாசனை அடிக்குமா அப்டின்னு கேட்டா இருக்காது. ஓகேவா? ஆனா யாருக்கு இருக்கும்? இப்ப நம்ம என்னென்னமோ கிச்சன்லயே ரொம்ப சாதாரண அலர்ஜி நான் சொல்றேன். கிச்சன்லயே சில ஐட்டம்ஸ சில கண்டெய்னர்ல போட்டு வைக்கிறோம். இதுவே இந்த பெருங்காயம் இருக்கு பார்த்தீங்களா? அத நீங்க எவ்வளோ வாஷ் பண்ணிட்டு நீங்க வேற எல்லாம் போட்டு வச்சீங்கனாலும் கூட, அந்த டப்பால அந்த வாசனை அடிச்சுட்டே இருக்கும். ஏலக்காய் போட்டு வச்சிருக்கேன் ஒரு கண்டெய்னர். அதெல்லாம் வாஷ் பண்ணி ஃபுல்லா இல்ல ஏர் சர்க்குலேட் பண்ணிட்டு, அப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா, இந்த ஏலக்காயோட நறுமணம் இருக்கும். ஸோ, இந்த மாரி சில பொருட்களுக்கு அதோட அந்த வாசனைங்கிறது பிடிச்சே இருக்குதா, அந்த மாரி தான் பகவான் மேல பற்றுதல் வச்சு நம்ம இப்ப இந்த ஜென்மால ஒரு காரியங்கள செஞ்சுட்டுருக்கோம் அப்படின்னா, இந்த இதோட தொடர்ச்சிங்கிறது நம்ம வேறு உடல் எடுத்து வரும்போதும் அது இருக்கும். பாகவதல இருக்கிற கதையிலேயே இது ப்ரூவ் ஆயிருக்குது. பரத மகாராஜா மான நெனச்சுட்டு உயிர விட்டாங்க. மானாவே உடல் எடுத்து வந்தாங்க. ஆனா, மான் உடல் எடுத்து வந்தாலும் கூட அவங்களுக்கு அந்த கிருஷ்ண உணர்வு, அந்த பகவத் பக்திங்கிறது இருந்துட்டு இருந்தது. ஓகேவா? பதம் 2.41 இந்த 41ஓட முடிப்போம். வியவசாயாத்மிகா புத்திரேகேஹ குரு நந்தன பகுஷாகா ஹ்யனந்தாஷ புத்தயோ வியவசாயினாம். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குருவம்சத்தில் செல் அ குருவம்சத்தில் பிறந்தவனே, உறுதியற்றவரது பல உரி உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளைக் கொண்டது. உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளைக் கொண்டது. அப்படி அப்படி மாத்தி படிச்சுக்கணும். இந்த மாதிரி. அதாவது பகவானுக்காக அர்ப்பணிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா அவங்கள்ட்ட சரண்டர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மளோட குறிக்கோள்ல நம்ம எப்படி இருப்போம்? திடமான உறுதியுடன் இருப்போம். என்ன? பகவான் பக்தி செய்யணும். அப்புறம் எல்லாமே பகவானுக்காக அர்ப்பணிச்சிடணும். எது நடந்தாலும் அது அவங்களால தான் நடந்தது அப்படின்னு அத எடுத்துக்கணும். ஓகேவா? அதுக்காக எந்த வழியில வேணாலும் போவாங்க. ஓகேவா? நம்ம ஆஞ்சநேயர் இருந்தாங்கல்ல, வால்ல வந்து நெருப்புங்க வைக்கப்பட்டது. ஆனா அ ராமபக்தன் ராமபக்தன் ஹனுமான் எதுக்காக போனாங்க? ராமதூதனா போனாங்க. அந்த வேலைய செய்ய வரும்போது இந்த மாரி இடர்பாடுகள் வந்தது. அப்ப என்ன செஞ்சாங்க? தன்னுடைய கோவத்த எப்படி வெளிக்காட்டுனாங்க? அந்த வைக்கப்பட்ட நெருப்ப அந்த லங்கா ஃபுல்லா வச்சு எரிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ லட்சியம் என்ன அப்டின்னா, ராமதூதன் அந்த வேலைய பார்க்கணும். அதையும் பார்த்துட்டாங்க. பட் அங்க இருந்த கெட்டது எல்லாத்தையும் அழிக்கணுங்கிறதுக்காக தன்னால இயன்ற அளவு அவங்க என்ன பண்ணாங்க? தன்னுடைய கோபத்த இங்க காட்டிட்டு வந்தாங்க. ஸோ அதுவும் அந்த இடத்துல அது வந்து ஏற்புடையதா அப்டின்னா நிச்சயமா. ஏன்னா அது பகவத் கைங்கரியத்துல வந்துருது. ராமர் பத்தினி சீதைய இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துற இந்த இடம் வந்து இவ்ளோ செல்வ வளத்தோடையும், செழிப்போடையும் இருக்கணுமான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு எல்லாத்தையும், கோபத்தின் காரணமா பகவான் மேல வச்ச இந்த பற்றுதல் காரணமா அவர் எல்லாத்தையும் அழிச்சுட்டு வந்தாரு. ஸோ இந்த ஒரு உறுதியான மனம் இல்லன்னு வச்சுக்கோங்களேன், இல்லாதவங்க என்ன செய்வாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமா அவங்க தன்னுடைய மனச அலைப்பாய விடுவாங்க. ஹரே கிருஷ்ணா. நம்பிக்கை என்றால் மிக சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம். விசுவாசத்தின் பிரிவுகளும் ஒரு சாப்டரே நம்ம படிக்க போறோம். அதுதான் நம்பிக்கை. பகவான் மேல நம்பிக்கை. ஒருவன் கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் ஈடுபட்டிருக்கும்போது, குலப்பழக்கங்கள், தேசியம், மானிடம் முதலிய கடமைகளுடன் ஜட உலகில் உறவு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தேவை இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணா போதும், பகவானுக்காக நான் கைங்கரியம் பண்றேன். பகவானுக்காக நான் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் மாத்தி அமைச்சுக்கிட்டேன் அப்படிங்கும்போது, அவங்க எப்படி இருக்கணும்னு அவசியம் இல்ல.
இதெல்லாம் நம்மளோட குடும்ப பாரம்பரியம், இந்த செயலை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அதுக்குள்ளலாம் அவங்க அடங்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பகவானுக்கு நேரடி தொண்டன் ஆயிடுறாங்க. ஓகேவா? இதோட இன்னைக்கு ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் திருப்தி அடைகிறார். ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் கிருஷ்ண உணர்வு எனும் தலத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாது. எனவே எனது ஆன்மீக குருவை தியானித்து, தினம் மும்முறை துதித்து, என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கின்றேன். இதோட முடிப்போம் நம்ப. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருபஷ்ய கிருபா சந்துபியேவ ச பதிதானாம் பவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே.